Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு ஸ்தோத்திரமுలు. We have come to the fourth night of this convention. இந்த கன்வென்ஷனுடைய 4ஆம் நாள் இரவில் நாம் வந்திருக்கிறோம். మన కన్వెన్షన్ యొక్క 4వ రాత్రికి మనం వచ్చి ఉన్నాము. And the Lord has brought a special blessing for every one of us. நாம் ஒவ்வொருவருக்காகவும் நம்முடைய கர்த்தர் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறார். మన ఒక్కొక్కరికి దేవుడు విశేషమైన ఆశీర్వాదములను తెచ్చి ఉన్నారు. And the God of Zion is in our midst tonight. இந்த இரவு சீயோனின் தேவன் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். సీయోను దేవుడు ఈ రాత్రి మన మధ్య ఉన్నారు. And as we wait in his presence, surely he will speak to us. நாம் அவருடைய சந்நிதியில் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மோடு பேசுவார். మనం ఆయన సన్నిధానములో కనిపెట్టుచున్నాము గనుక నిశ్చయముగా ఆయన మనతో మాట్లాడును. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రము. For tonight's meditation, shall we turn to the book of Esther, chapter 1. இந்த இரவு தியானத்திற்காக எஸ்தரின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்துக்கு நம்முடைய வேதத்தை நாம் திருப்புவோம். ఈ రాత్రి మన ధ్యానార్థమై ఎస్తేరు గ్రంథము 1వ అధ్యాయమునకు తిప్పుదాము. And let's read the first 4 verses. முதல் 4 வசனங்களை நாம் வாசிப்போம். మొదటి 4 వాక్యములను చదువుకుందాము. అహష్వేరోషు దినములలో జరిగిన చర్యలను హిందూ దేశం మొదలుకొని కూషు దేశం వరకు 127 సంస్థానములను అహష్వేరోషు ఏలెను. ఆ కాలమందు రాజైన అహష్వేరోషు షూషను కోటలో నుండి రాజ్య పరిపాలన చేయుచుండగా తన ఏలుబడి యందు 3వ సంవత్సరమున తన అధిపతులకు అందరికీ సేవకులకు విందు చేయించెను. పారసీక దేశము యొక్కయు మాధ్య దేశము యొక్కయు పరాక్రమశాలులను ఘనులను సంస్థానాధిపతులను అతని సన్నిధి నుండగా అతను తన మహిమల రాజ్యం యొక్క ఐశ్వర్య ప్రభావములను తన మహిత్యాతిశయ ఘనతలను అనేక దినములు అనగా 180 దినములు కనపరిచెను. இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அரசாண்ட அகாசுவேருவின் நாட்களிலே சம்பவித்ததாவது, ராஜாவாகிய அகாசுவேரு சூசான் அரண்மனையில் இருக்கிற தன் ராஜ்யத்தின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தான். அவன் தன் ராஜ்யபாரத்தின் 3ஆம் வருஷத்திலே தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் விருந்து பண்ணினான். அப்பொழுது பெர்சியா மேதியா தேசங்களில் உள்ள மகத்தானவர்களும் நாடுகளின் அதிபதிகளும் பிரபுக்களும் அவன் சமூகத்தில் வந்திருந்தார்கள். அவன் தன் ராஜ்யத்தின் மகிமையான ஐஸ்வர்யத்தையும் தன் மகத்துவத்தின் சிறந்த பிரதாபத்தையும் அநேக நாளாகிய 180 நாளளவும் விளங்க செய்து கொண்டிருந்தான். Now it came to pass in the days of Ahasuerus, this is Ahasuerus which reigned from India even unto Ethiopia over 127 provinces, that in those days when the king Ahasuerus sat on the throne of his kingdom, which was in Shushan the palace, in the 3rd year of his reign, he made a feast unto all his princes, his servants, the power of Persia and Media, the nobles and princes of the provinces being before him, when he showed the riches of his glorious kingdom and the honor of his excellent majesty many days, even in 104 days. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. Here we read about a heathen kingdom. இங்கே ஒரு புறஜாதியாருடைய ராஜ்யத்தை குறித்து நாம் படிக்கிறோம். ఇక్కడ అన్ని జనుల యొక్క రాజ్యమును గురించి చదువుతున్నాము. Here, though God speaks about his people, God speaks about his kingdom, but here something which is strange or alien to God's word is also found. தேவன் எப்போதும் தம்முடைய ஜனங்களையும் தம்முடைய ராஜ்யத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பகுதியிலேயோ அதற்கு முற்றிலும் விபரீதமான முற்றிலும் வித்தியாசமான ஒரு காரியத்தை நாம் காண்கிறோம். దేవుడు ఎల్లప్పుడూ తన జనులను గురించి తన రాజ్యమును గురించి మాట్లాడుతున్నప్పటికీ ఇక్కడైతే అన్ని జనుల యొక్క రాజ్యమును గురించి రాయబడి ఉన్నది. In this place we see God's people, that is the children of Israel, were under bondage in this kingdom. இந்த பகுதியிலே தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக இந்த காணப்பட்டதை நாம் இங்கே பார்க்கிறோம். ఇశ్రాయేలీయులైనట్టి దేవుని జనులు దాస్యత్వములో ఉన్న ఒక సందర్భమును గురించి రాయబడి ఉన్నది. And this kingdom is known as the Medo-Persian kingdom. இந்த ராஜ்யம் மேதியா பெர்சியா ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறது. ఈ రాజ్యము మాదియా పారసీయ రాజ్యం అని చెప్పబడుతున్నది. And King Ahasuerus was ruling over this kingdom. இந்த ராஜ்யத்தை அகாஸ்வேரு என்கிற ராஜா ஆளுகை செய்து கொண்டிருந்தார். అహష్వేరోషు అనే రాజు రాజ్య పరిపాలన చేయుచుండెను. Though he was a heathen kingdom, but God
he has found grace and mercy in the eyes of God. அவன் ஒரு புறஜாதியான ராஜ்யத்தை சேர்ந்த ஒரு ராஜாவா இருந்தாலும் దేవునుடைய కண்களில் அவனுக்கு கிருபையும் దయவும் கிடைத்தது. అన్ని జనులకు చెందిన రాజుగా ఉన్నప్పటికీ దేవుని యొక్క దృష్టిలో దయను పొందినవాడుగా కనబడి ఉండేను. And it is for the sake of his people that God blessed this kingdom and this king. தம்முடைய ஜனத்தின் நிமித்தமாக தான் தேவன் இந்த ராஜாவையும் அவனுடைய ராஜ்யத்தையும் ஆசீர்வதித்தார். తన యొక్క జనుల నిమిత్తమే దేవుడు ఆ రాజును రాజ్యమును ఆశీర్వదించెను. Though his people were captives in that kingdom, yet God wanted to help his people. தன்னுடைய ஜனங்கள் அந்த ராஜ்யத்தில் அடிமைகளாய் இருந்த பொழுதிலும் தேவன் அவர்களுக்கு அங்கே உதவி செய்ய விரும்பினார். తన జనులు ఆ రాజ్యములో బానిసలుగా ఉన్నప్పటికీ దేవుడు వారికి సహాయం చేయ ఉద్దేశించెను. In order to bless his people, he had to bless this kingdom and bless the king also. தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த ராஜாவையும் அவனுடைய ராஜ்யத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டியிருந்தது. తన జనులను ఆశీర్వదించినట్టు ఉద్దేశముతో ఆ రాజును రాజ్యమును కూడా ఆశీర్వదించెను. From this we understand that God can use any person to bless us. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறது என்னவென்றால் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் எந்த மனுஷனையும் உபயோகப்படுத்தலாம். దీని నుండి మనము గ్రహించినదేమనగా దేవుడు మనలను ఆశీర్వదించుటకు గాను ఏ వ్యక్తినైనను ఉపయోగించగలడు. Even tonight there may be some of us here who do not know God. இன்று ராத்திரி நம்முடைய மத்தியிலும் ஒருவேளை தேவன் யார் என்று அறியாத சிலர் இங்கே இருக்கலாம். దేవునిని ఎరుగనట్టి కొంతమంది ఈ రాత్రి మన మధ్య ఉండవచ్చును. There may be some here who have not enjoyed the blessings of God. தேவனுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாத சிலர் இங்கே இருக்கலாம். దేవుని యొక్క దీవెనలను అనుభవించనట్టి కొంతమంది ఇక్కడ ఉండవచ్చును. But tonight God wants to bless you and make you a blessing to God's people. ஆனால் தேவனுடைய ஜனங்கள் நிமித்தமாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். దేవుని యొక్క జనుల నిమిత్తమై దేవుడు మిమ్ములను ఆశీర్వదించి ఇతరులకు ఆశీర్వాదకరముగా మార్చగలడు. In the book of Isaiah chapter 45 verse 1 we read about another heathen king called Cyrus. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே கோரேஸ் என்கிறதான வேறொரு புறஜாதிய ராஜாவை குறித்து நாம் படிக்கிறோம். యెషయా 45:1లో కోరేషు అనే ఇంకొక రాజును గురించి చదువుచున్నాం. And there God calls him my anointed. அவனை குறித்து கர்த்தர் நான் அபிஷேகம் பண்ணினவன் என்று அழைக்கிறார். ఆయనను గురించి నేను అభిషేకించిన వాడు అని వ్రాయబడి ఉన్నది. In his life also we see how God blessed him and through him God blessed God's people. அவனுடைய ஜீவியத்தை நாம் கவனிக்கும் பொழுது முதலாவதாக தேவன் அவனை ஆசீர்வதித்து அவன் மூலமாக தேவனுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். మొట్టమొదటిగా దేవుడు ఆయనను ఆశీర్వదించి ఆయన మూలముగా తన జనులను దేవుడు ఆశీర్వదించి ఉన్నాడు. Dear friend, you may be a new person here, but God wants to bless you and bless God's people through you. அருமையான சிநேகிதனே, ஒருவேளை நீர் இன்றைக்கு இந்த இடத்தில் புதிய ஆளாக இருக்கலாம், என்றாலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், தேவனுடைய ஜனங்களையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். మీరు ఒకవేళ ఈ స్థలమునకు క్రొత్తవారై ఉండవచ్చును. దేవుడు మిమ్ములను ఆశీర్వదించి ఇతరులకు ఆశీర్వాదకరముగా మార్చవలనని కోరుచున్నాడు. You have not come to God's presence by chance. நீங்கள் ஏதோ தற்செயலாக தேவனுடைய சமூகத்திற்கு வரவில்லை. మీరు ఏదో హఠాత్తుగా ఇక్కడికి వచ్చిన వారు కాదు. You have come here according to the will and the plan of God. தேவனுடைய சித்தத்தின்படியும் தேவனுடைய திட்டத்தின்படியும் தான் நீங்கள் தேவனுடைய சந்நிதியில் வந்திருக்கிறீர்கள். దైవ చిత్తము సంకల్పమును బట్టి మీరు ఇక్కడికి వచ్చి ఉన్నారు. It is the will of God that you should be blessed from the very presence of God. தேவனுடைய அதே சன்னிதானத்திலிருந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. దేవుని యొక్క సాన్నిధ్యములో మీరు ఆశీర్వదించబడుటే ఆయన చిత్తమైనది. If you could understand God's plan in your life and God's purpose in your life and open your heart, you can receive God's blessings tonight. இன்றிரவு உங்களை பற்றியதான தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கத்தை நீங்கள் அறிந்து உங்களுடைய இருதயத்தை திறப்பீர்கள் என்றால் இன்றிரவில் தானே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ఈ రాత్రి మిమ్ములను గూర్చిన దేవుని సంకల్పమును గ్రహించితే ఆయన ఇప్పుడే మిమ్ములను ఆశీర్వదించగలడు. Perhaps you may be blind to the fact that the heavens do rule upon this earth. இந்த உலகத்தில் பரலோகத்தினுடைய ஆளுகை காணப்படுகிறது என்கிறதான அந்த சத்தியத்தை பற்றி நீங்கள் அறியாதவர்களாக, அந்த சத்தியத்தை பொறுத்தவரையில் நீங்கள் குருட்டாட்டம் உள்ளவர்களாக இருக்கலாம். పరలోకం యొక్క ప్రభుత్వము ఈ భూమి మీద జరుగుతున్నది
అనే సత్యమును గురించి ఒకవేళ మీరు ఎరుగని వారై ఉండవచ్చును. But tonight God wants to open your eyes of understanding. ஆனால் இன்று இரவு உங்களுடைய மனக்கண்களை தேவன் திறக்க விரும்புகிறார். ఈ రాత్రి మీ మనోనేత్రములను దేవుడు తెరవగోరుచున్నాడు. God wants you to understand that the heavens do rule upon this earth. இந்த முழு உலகத்திலும் பரலோகத்தினுடைய ஆளுகைதான் நடக்கிறது என்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். పరలోకము ప్రభుత్వము లోకమంతటిలో జరుగుతున్నది అనే కార్యమును మీరు గ్రహించవలెను. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. When we come back to this kingdom, இந்த ராஜ்யத்திற்கு நாம் மறுபடியும் திரும்பி வரும் பொழுது ఈ రాజ్యమును గురించి చూసినప్పుడు there is also another aspect to this kingdom. இந்த ராஜ்யத்தின் வேறொரு அம்சம் இருக்கிறது. ఈ రాజ్యమునకు వేరొక అంశము ఉన్నది. Whatever is written in the word of God, it has got a twofold understanding. வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களுக்கும் இரண்டு விதமான கருத்துகள் உள்ளன. దేవుని వాక్యములో వ్రాయబడిన ప్రతి కార్యమునకు రెండు అర్థములు కనబడుచున్నవి. One is the spiritual meaning and the other is the literal meaning. ஒன்று எழுதப்பட்டிருக்கிறதான அவைகளுடைய அதே அர்த்தம், மற்றொன்று அவைகளில் மறைந்திருக்கிற ஆவிக்குரிய அர்த்தம். ఒకటి ఆత్మీయమైనది, రెండవది అక్షరార్థమైనది. So far we have seen the literal meaning of this passage. இதுவரையிலும் இந்த பகுதியினுடைய எழுத்தின்படியான கருத்தை நாம் கவனித்தோம். ఈ భాగం యొక్క అక్షరార్థపు అర్థమును గ్రహించదము. Now let us go on to the spiritual meaning of this text. இப்பொழுது இந்த வேத பகுதியினுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நாம் சிந்திப்போம். ఈ భాగం యొక్క ఆత్మీయ అర్థమును మొట్టమొదటిగా గ్రహించవలెను. Here we see a kingdom. இங்கே ஒரு ராஜ்யத்தை நாம் காண்கிறோம். ఇక్కడ ఒక రాజ్యమును గురించి చదువుతున్నాం. And this kingdom is a type to God's kingdom. இந்த ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஒரு நிழலாக இருக்கிறது. ఇది దేవుని రాజ్యమునకు సాదృశ్యమై ఉన్నది. And we are going to look at this kingdom with a spiritual eye. நாம் ஆவிக்குரிய கண்ணோடு கூட இந்த ராஜ்யத்தை நாம் காண போகிறோம். ఈ రాజ్యమును ఆత్మీయ నేత్రములతో చూడబోతున్నాం. This kingdom can be compared to the kingdom of God. இந்த ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் ஒப்பிடலாம். ఇది దేవుని రాజ్యమునకు పోల్చబడుచున్నది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. In the kingdom of God we read about three aspects. தேவனுடைய ராஜ்யத்தில் மூன்று அம்சங்களை குறித்து நாம் காண்கிறோம். దేవుని రాజ్యములో మూడు అంశములను చూచుచున్నాము. The kingdom of God is a literal kingdom. தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்வது முதலாவதாக எழுத்தின்படியான ராஜ்யம். దేవుని రాజ్యమున్నది అక్షరార్థమైనది. And secondly it's a spiritual kingdom. இரண்டாவதாக ஆவிக்குரிய ராஜ்யம். రెండవదిగా ఆత్మీయమైనది. And thirdly it's an eternal kingdom. மூன்றாவதாக அது நித்திய ராஜ்யம். మూడవదిగా నిత్యమైనది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. The Old Testament people of God received the literal kingdom. பழைய ஏற்பாடு தேவனுடைய ஜனங்கள் பரிசுத்தவான்கள் அவர்கள் எழுத்தின்படியான ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டார்கள். పాత నిబంధనలోని ఆ పరిశుద్ధులు అక్షరార్థమైన రాజ్యమును పొందిదే. And that literal kingdom was a type to the spiritual kingdom. அந்த எழுத்தின்படியான ராஜ்யமானது ஆவிக்குரிய ராஜ்யத்திற்கு ஒரு நிழலாட்டமாக இருக்கிறது. ఆ అక్షరార్థమైన రాజ్యము ఆత్మీయ రాజ్యమునకు సాదృశ్యమై ఉన్నది. But the Old Testament people of God, they lost that kingdom which God gave them. ஆனால் பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஜனங்கள் தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த ராஜ்யத்தை இழந்து விட்டார்கள். పాత నిబంధన కాలములోని జనులు దేవుడిచ్చిన రాజ్యమును పోగొట్టుకొనిరి. And what was the reason for them to lose that kingdom? தேவனுடைய ராஜ்யத்தை அவர்கள் இழந்து போவதற்குரிய காரணம் என்ன? దేవుని రాజ్యమును వారు పోగొట్టుకొనుటకు కారణం ఏమిటి? And Jesus spoke the reason. இயேசு அதற்குரிய காரணத்தை பேசினார். యేసు కారణమును చెప్పి ఉన్నాడు. In Matthew chapter 21, மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் మత్తయి సువార్త 21వ అధ్యాయము in verse 43 we read that the kingdom shall be taken from you and given to a nation that will bring forth fruit. 43ஆம் வசனத்தில் ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு சொன்னார். 43వ వాక్యములో యేసు ప్రభు చెప్పి ఉన్నాడు, రాజ్యము మీ యొద్ద నుండి తీసివేయబడి ఫలమిచ్చినట్టు వారికి అప్పగించబడును అని చెప్పి ఉన్నాడు. By this we understand that the Old Testament people of God did not bring the fruit that God expected in their lives. இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் இருந்த தேவனுடைய ஜனங்கள் தேவன் அவருடைய ஜீவியத்தில் எதிர்பார்த்த கனிகளை கொடுக்கவில்லை என்று நாம் விளங்கிக் கொள்ளலாம். ఈ వాక్యము నుండి మనం గ్రహించినదేమనగా పాత నిబంధన కాలములో ఉన్న జనులు రాజ్యమునకు చెందినట్టు ఆ యొక్క ఫలములను ఫలించలేదు. Therefore God is creating a new nation in this New Testament period. ஆகவே இந்த புதிய ஏற்பாட்டில் தேவன் ஒரு புதிய கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ఈ క్రొత్త నిబంధన కాలములో
దేవుడు ఒక నూతన రాజ్యమును సిద్ధపరచుతున్నాడు. And he is giving that kingdom into their hands. அவர்களுடைய கரத்தில் இந்த ராஜ்யத்தை அவர் கொடுக்கிறார். ఆ జనుల యొక్క చేతిలో రాజ్యమును అప్పగించుచున్నాడు. And this kingdom is a spiritual kingdom. இந்த ராஜ்யம் ஆவிக்குரிய ராஜ்யமாகும். ఈ రాజ్యమున్నది ఆత్మీయమైన రాజ్యము. And the experiences in the kingdom, they are also spiritual. இந்த ராஜ்யத்தில் காணப்படுகிற எல்லா அனுபவங்களும் ஆவிக்குரிய அனுபவங்களாகும். ఈ రాజ్యములోని అనుభవములన్నీ ఆత్మీయమైనవి. Earlier we saw the kingdom of Ahasuerus. நாம் இதற்கு முன்பாக அகாஸ்வேரு ராஜாவினுடைய ராஜ்யத்தை கண்டோம். అహష్వేరోషు రాజ్యమును గురించి చూస్తున్నాము. Let us compare his kingdom to the spiritual kingdom that God has given to the New Testament people of God. இந்த ராஜ்யத்தை புதிய ஏற்பாட்டில் தேவன் நம்முடைய புதிய ஏற்பாட்டில் அவருடைய தேவனுடைய ஜனங்களுக்கு தந்திருக்கிற ஆவிக்குரிய ராஜ்யத்தோடு நாம் ஒப்பிடலாம். ఈ రాజ్యమును క్రొత్త నిబంధనలో ఆత్మీయమైన జనులకు ఇచ్చిన రాజ్యమునకు పోల్చి చూడబోతున్నాము. Praise be to God. దేవునికి స్తోత్రం. దేవునికి స్తోత్రములు. And earlier we read that the kingdom over which Ahasuerus reigned had 127 provinces. நாம் அந்த அகாஸ்வேரு ராஜா ஆளுகை செய்ததான அந்த ராஜ்யத்தில் 127 நாடுகள் இருந்தன என்று நாம் படித்தோம். అహష్వేరోషు పరిపాలన చేసిన రాజ్యములో 127 సంస్థానములు ఉండెను. Probably that was the then known world. அந்த நாட்களில் உலகத்தில் அறியப்பட்டிருந்ததான நாடுகள் இவைகள் மாத்திரம்தான். అదే ఆ కాలములో ఉన్నటువంటి ప్రపంచం యొక్క రాజ్యములుగా కనబడెను. Or in other words, we can say that his kingdom was a worldwide kingdom. இன்னொரு விதத்தில் அவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் சொல்லும் பொழுது முழு உலகமும் அவனுடைய ராஜ்யபாரம் பரவி இருந்தது. ఇంకొక విధముగా చెప్పవాలంటే ఆయన యొక్క రాజ్యము లోకమంతటా వ్యాపించి ఉండెను. And how are we going to connect this kingdom to the spiritual kingdom? இந்த ராஜ்யத்தை நாம் எவ்விதமாக ஆவிக்குரிய ராஜ்யத்தோடு தொடர்பு கொள்ள முடியும்? ఈ రాజ్యమును ఆత్మీయమైన రాజ్యముతో ఏ విధముగా మనం పోల్చబోతున్నాము? First of all, let us look at the 127 provinces. முதலாவதாக அந்த 127 நாடுகளை நாம் கவனிக்கலாம். మొట్టమొదటిగా ఆ 127 సంస్థానములను గురించి చింతించాము. We will only take that figure 127. அந்த 127 என்ற இலக்கத்தை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்வோம். 127 అనే సంఖ్యను చింతించబోతున్నాము. When we read in the word of God, தேவனுடைய வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது దేవుని వాక్యమును మనం చూడగా this 127 figure is connected to one person. இந்த 127 என்ற இலக்கமானது ஒரு நபரோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ఈ 127 అనే సంఖ్య ఒక వ్యక్తికి సంబంధించినది. I don't know whether anyone knows who that person is. அந்த நபர் யார் என்று உங்களுக்கு யாராகிலும் அறிந்திருப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ఆ వ్యక్తి ఎవరు అనేది మీకు తెలుసో లేదో నాకు తెలియదు. Perhaps if somebody has heard this same thought somewhere else, you may know that. ஒருவேளை இந்த விஷயத்தை குறித்து இதற்கு முன்பாக நீங்கள் மற்ற யாராகிலும் கேள்விப்பட்டு அதன் மூலமாக அறிந்திருக்க கூடும். ఒకవేళ మీరు ఇతరుల మూలముగా ఈ కార్యమును గురించి ఎరిగి తెలుసుకొని ఉండవచ్చును. This 127 can be connected to one person in the Old Testament. இந்த 127 என்ற எண் இலக்கமானது பழைய ஏற்பாட்டில் இருந்ததான ஒரு நபரோடு கூட சம்பந்தப்பட்டுள்ளது. 127 అనే సంఖ్య పాత నిబంధనలో ఒక వ్యక్తికి సంబంధించినది. Who is that person? அந்த நபர் யார்? ఆ వ్యక్తి ఎవరు? That person is Sarah. அந்த நபர் தான் சாராள். ఆ వ్యక్తే సారా అనేవారు. When we turn to Genesis chapter 23, ஆதியாகமம் 23ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கும் பொழுது ఆదికాండము 23వ అధ్యాయములో in verse 1 we read that the lifespan of Sarah was 127 years. முதலாம் வசனத்தில் சாராளுடைய ஆயுசு நாட்கள் 127 வருஷம் என்று நாம் படிக்கிறோம். సారా యొక్క ఆయుష్ కాలము 127 సంవత్సరములు. By this we can boldly say that the kingdom of Ahasuerus shows the New Testament church. ஆகவே இந்த விஷயத்திலிருந்து அகாஸ்வேரு ராஜாவினுடைய ராஜ்யமானது புதிய ஏற்பாட்டு சபையை காண்பிக்கிறது என்கிறதை நாம் தைரியமாய் சொல்லலாம். అహష్వేరోషు రాజు యొక్క కాలం అనేది నూతన నిబంధన కాలములకు పోల్చబడి ఉన్నదని దీని మూలముగా గ్రహించగలము. Because Sarah is a type to the New Testament church. ஏனென்றால் சாராள் புதிய ஏற்பாட்டு சபைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறாள். ఎందుకంటే సారా
నూతన నిబంధన సంఘమునకు సాదృశ్యమై ఉన్నది. Shall we turn to Galatians 4th chapter? கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் గలతీ 4వ అధ్యాయము. And let's read verses 25 and 26. 25ஆம் 26ஆம் வசனங்களை நாம் படிப்போம். 25, 26 వాక్యములను చదువుకుందాము. ఈ హాగరు అనునది అరేబియా దేశంలో ఉన్న సీనాయి కొండయే, ప్రస్తుతమందున యెరూషలేము దాని పిల్లలతో కూడా దాస్యమందున్నది కనుక ఆ నిబంధన దానికి దీటయున్నది. అయితే పైనున్న యెరూషలేము స్వతంత్రముగా ఉన్నది, అది మనకు తల్లి. ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி, இவள் தன் பிள்ளைகளோட கூட அடிமைப்பட்டிருக்கிறாளே. மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நம்ம எல்லாருக்கும் தாயானவள். For this Agar is Mount Sinai in Arabia, and answereth to Jerusalem, which now is and is in bondage with her children. But Jerusalem which is above is free, which is the mother of us all. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. Here we read about two people. இங்கே 2 ஆட்களை குறித்து நாம் படிக்கிறோம். ఈ స్థలములో ఇద్దరు వ్యక్తులను గురించి చదువుచున్నాం. One is Sarah, ஒன்று சாராள், ఒకటి షారాయ్, and the other was Hagar. மற்றொன்று ஆகார். రెండవది హాగారు. Both Sarah and Hagar were connected to Abraham. இந்த சாராளும் ஆகாரும் ஆபிரகாமோடு கூட சம்பந்தப்பட்டவர்கள். సారా, హాగారు వీరిరువురు అబ్రహామునకు చెందినవారు. And Sarah had a son through Abraham, and Hagar also had a son through Abraham. சாராள் ஆபிரகாம் நிமித்தமாய் ஒரு குமாரனை பெற்றாள். ஆகாரும் ஆபிரகாம் நிமித்தம் குமாரனை பெற்றிருந்தாள். అబ్రహాం మూలముగా షారాయి ఒక కుమారుని కనెను, హాగారు కూడా ఒక కుమారుని కనెను. But here the word of God compares Sarah to the New Testament church. ஆனால் இங்கே தேவனுடைய வசனம் சாராளை புதிய ஏற்பாட்டு சபைக்கு ஒப்பிடுகிறது. దేవుని వాక్యము శారాని దేవుని నూతన నిబంధన సంఘమునకు పోల్చి చెప్పుచున్నది. And it compares Hagar to the Old Testament people of God. ஆகாரை பழைய ஏற்பாட்டில் இருந்த தேவனுடைய ஜனங்களுக்கு ஒப்பிடுகிறது. హాగారు పాత నిబంధన జనులకు పోల్చి చెప్పబడి ఉన్నది. And what are the differences we find in these two? இந்த 2 பேருக்கு இடையிலே நாம் காண்கிறதான வித்தியாசங்கள் என்ன? ఈ ఇరువురిలో మనము చూసినటువంటి భేదము ఏమై ఉన్నది? And we will just keep to that difference mentioned in this verse. இந்த வசனத்திலே அந்த வித்தியாசம் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் காண்கிறோம். ఈ వాక్యములోనే ఆ వ్యత్యాసము వ్రాయబడి ఉన్నది. We read that Hagar is under bondage. ஆகார் அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிறாள் என்று நாம் அவளை குறித்து படிக்கிறோம். హాగారు దాస్యత్వములో ఉండెను. And her children is also under bondage. அவருடைய பிள்ளைகளும் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ఆమె పిల్లలు కూడా దాస్యత్వమునకు లోనై ఉండిరి. But as for Sarah, she was a free woman. ஆனால் சாராளை குறித்து அவள் சுயாதீனமுள்ள ஸ்திரீ என்று படிக்கிறோம். షారా అయితే ఆమె స్వతంత్రురాలు. And her children are also free. அவளுடைய பிள்ளைகளும் கூட சுயாதீனமுள்ளவர்கள். ఆమె పిల్లలు కూడా స్వతంత్రులే. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి So స్తోత్రము. the New Testament church is a church that is not under bondage. புதிய ஏற்பாட்டு சபை என்று சொல்வது எந்த விதமான அடிமைத்தனத்திற்கு உட்படாத ஒரு சபையாகும். క్రొత్త నిబంధన సంఘమనున్నది దాస్యత్వమునకు లోనైనది కాదు. Dear people of God, in what kind of a church are you in? அருமையான தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் எந்த விதமான சபைக்குள்ளே காணப்படுகிறீர்கள்? ప్రియమైన దేవుని బిడ్డలారా, మీరు ఎటువంటి సంఘములో చేరి ఉన్నారు? Are you found in a church that is under bondage? அடிமைத்தனத்திற்குள்ளாக காணப்படுகிற சபைக்குள்ளே காணப்படுகிறீர்களா? దాస్యత్వములో ఉన్న సంఘములో చేరి ఉన్నారా? Or else are you found in a church that is free from all bondages? அல்லது எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற்று சுயாதீனமாக இருக்கிறதான ஒரு சபைக்குள்ளே காணப்படுகிறீர்களா? దాస్యత్వములో నుండి విడుదలను పొందినట్టు సంఘములో ఉన్నారా? In the previous verses we read that God says the son of the born woman cannot be a partaker of the inheritance of God. முன்பு நாம் படித்ததான வசனங்களில் பார்க்கிறோம், அடிமை ஸ்திரீயினிடத்தில் பிறந்ததான மகன் சுதந்திரவாளியோடு கூட அவன் பங்குள்ளவனாக இருக்க முடியாது என்று தேவன் சொல்கிறார். వాక్యంలో మనం ఏం చదివి ఉన్నామంటే, దాస్యత్వమునకు లోబడిన దాని యొక్క పిల్లలు స్వతంత్రుల యొక్క పిల్లల వలె వారసులుగా మారలేరు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. So God wants to lead us into this church who is free without any bondages. எந்த விதமான அடிமைத்தனங்களும் இல்லாமல் சுயாதீனமாய் சுதந்திரமா இருக்கிறதான இந்த சபைக்குள்ளே தேவன் உங்களை வழி நடத்த விரும்புகிறார். ఎటువంటి దాస్యత్వము లేనట్టు స్వతంత్రత కలిగిన సంఘములోనికి దేవుడు మిమ్మల్ని నడుపుకోరుచున్నాడు. It is in order to bring about that deliverance in our lives.
God has sent His gospel. நம்முடைய ஜீவியத்தில் இந்த விடுதலையை நமக்கு தரும்படியாக தான் தேவன் அவருடைய சுவிசேஷத்தை நமக்காக அனுப்பி இருக்கிறார். మన జీవితంలో ఈ అనుభవం ఇచ్చటకే సువార్తను ఆయన పంపి ఉన్నాడు. Even today the gospel is being preached so that we may be delivered from all our bondages. எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படும்படியான நோக்கத்தோடு தான் இன்றைக்கும் சுவிசேஷம் உங்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. సమస్త విధమైన దాస్యత్వములో నుండి విడుదల పొందుటకే సువార్త ఈ రాత్రి కూడా ప్రకటించబడుచున్నది. If we believe the gospel, we shall be delivered from our bondages. நாம் சுவிசேஷத்தை விசுவாசித்தால் எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படலாம். సువార్తను మనము నమ్మితే దాస్యత్వములో నుండి విడుదలను పొందగలము. And after we are delivered, we are brought into the spiritual kingdom. நாம் விடுதலையாக்கப்பட்ட பின்பு இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்திற்குள்ளே நாம் கொண்டு வரப்படுகிறோம். విడుదల పొందిన తరువాత ఆత్మీయ రాజ్యములోనికి తీసుకొని రాబడుచున్నాము. And this gospel has got two parts. இந்த சுவிசேஷத்திற்கு இரண்டு பகுதிகள் உள்ளன. ఈ సువార్తకు రెండు భాగములు ఉన్నవి. One part is called the gospel of deliverance. ஒரு பகுதி விடுதலையின் சுவிசேஷம் என்று சொல்லப்படுகிறது. ఒక భాగము విడుదల సువార్త. Even Jesus spoke about that gospel of deliverance. ஆண்டவராகிய இயேசுவும் கூட இந்த விடுதலையின் சுவிசேஷத்தை பேசினார். యేసు ప్రభు ఈ విడుదల సువార్తను ప్రకటించి ఉన్నాడు. When we turn to Luke chapter 4, லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், లూకా సువార్త 4వ in అధ్యాయంలో the 18th verse, Jesus says, "The Spirit of the Lord is upon me, because He hath anointed me to preach the gospel to the poor." 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று இயேசு சொல்கிறார். 4వ అధ్యాయము 18వ వాక్యములో ప్రభు ఆత్మ నా మీద ఉన్నది, బీదలకు సువార్త ప్రకటించుటకై ఆయన నన్ను అభిషేకించెను. He has sent me to heal the brokenhearted, to preach deliverance to the captives, and recovering of sight to the blind, to set at liberty them that are bruised. இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கும் அவர் என்னை அனுப்பினார் என்று அவர் சொல்கிறார். చెరలోనున్న వారికి విడుదలను, గ్రుడ్డి వారికి చూపును ప్రకటించుటకును, నలిగిన వారిని విడిపించుటకును ఆయన నన్ను పంపెను. And the next verse says, to preach the acceptable year of the Lord. அடுத்த வசனத்தில், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தும்படியாக என்னை அனுப்பினார். ప్రభువు హితవత్సరమును ప్రకటించుటకును పంపెను. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రము. Today the gospel of deliverance is being preached to us. இன்று விடுதலையின் சுவிசேஷமானது நமக்கு பிரசங்கிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ఈ రోజు విడుదల సువార్త మనకు ప్రకటించబడుచున్నది. And this gospel of deliverance will deliver us from all our bondages. இந்த விடுதலையின் சுவிசேஷம் எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கும். విడుదల సువార్త బానిసత్వములో నుండి మనలను విడుదల చేయును. When Jesus came, He brought this gospel of deliverance. இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இந்த விடுதலையின் சுவிசேஷத்தையும் கொண்டு வந்தார். యేసు వచ్చినప్పుడు ఆయన ఈ విడుదల సువార్తను తెచ్చెను. That's why Jesus preached, believe the gospel. ஆகவேதான் சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று இயேசு பிரசங்கித்தார். కాబట్టి సువార్తను నమ్ముడి అని ప్రభువు ప్రకటించి ఉన్నాడు. Because the kingdom of God is near. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறபடியினால், పరలోక రాజ్యము సమీపమై ఉన్నది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. Even tonight the gospel of deliverance is being preached to every one of us. இன்று இரவும் நம் ஒவ்வொருவருக்காகவும் விடுதலையின் சுவிசேஷமானது பிரசங்கிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ఈ రాత్రి మన ఒక్కొక్కరి నిమిత్తమై విడుదల సువార్త ప్రకటించబడుచున్నది. As we heard in the past 2 days, கடந்த 3 நாட்களில் நாம் கேட்ட வண்ணமாக, గత 3 దినములుగా మనం వినినట్లు we see man is under bondage. மனுஷன் அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிறான். మనుషుడు దాస్యత్వములో ఉన్నాడు. He is under bondage to various sins in his life. அவனுடைய ஜீவியத்தில் பலவிதமான பாவங்களுக்கு அவன் அடிமையாயிருக்கிறான். జీవితములో పలు విధములైన పాపములకు బానిసై ఉన్నాడు. He is under bondage to the nature of sin. அவன் பாவ சுபாவத்திற்கும் அடிமையாயிருக்கிறான். పాప స్వభావమునకు బానిస. He is being bound by various sicknesses. பலவிதமான வியாதிகளினாலும் அவன் கட்டப்பட்டவனாக இருக்கிறான். వ్యాధులతో బంధించబడి ఉన్నాడు. He is being bound by various weaknesses. பலவிதமான பலவீனங்களினால் அவன் கட்டப்பட்டிருக்கிறான். బలహీనతలతో బంధించబడి ఉన్నాడు. He is being troubled by various problems in his life. தன்னுடைய ஜீவியத்தில் காணப்படுகிறதான பலவிதமான பிரச்சனைகளினால் அவன் தொந்தரவு பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறான். పలు విధములైనట్టి జీవిత
సమస్యలతో పట్టబడి ఉన్నాడు. He has got so many needs in his life and he's just searching where he can meet all those needs. அவனுடைய ஜீவியத்தில் ஏராளமான தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை எங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்று அவன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். తన జీవిత అవసరతలు అనేకములు ఎక్కడ పొందగలనా అని తిరుగుతూ ఉన్నాడు. Dear friend, tonight the Lord has brought you here in order to grant you that deliverance. அருமையான நண்பனே, இன்று இரவு உனக்கு அந்த விடுதலை தரும்படியாகவே கர்த்தர் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். ప్రియ స్నేహితుడా, ఈ రాత్రి విడుదల ఇచ్చుటకే ప్రభువు నిన్ను ఇక్కడకు తెచ్చి ఉన్నాడు. Jesus is here in order to deliver you from all your sins. உன்னுடைய எல்லா பாவங்களிலிருந்து விடுதலையாக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார். నీ పాపములన్నిటిలో నుండి విడుదల ఇచ్చుటకై యేసు మన మధ్య ఉన్నాడు. Jesus is here in order to deliver you from all your addiction. உன்னுடைய எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படியாக இயேசு இங்கே இருக்கிறார். నీ యొక్క దాస్యత్వములో నుండి విడుదల ఇచ్చుటకై వచ్చి ఉన్నాడు. Perhaps you may be bound by some strong drink or alcohol. நீங்கள் ஒருவேளை மதுபானத்திற்கு அடிமைப்பட்டவர்களாக இருக்கலாம். మీరు ఒకవేళ మత్తు పదార్థములకు బానిసలుగా ఉండవచ్చు. Or you could be addicted to drugs. நீங்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம். మాదక ద్రవ్యములకు బానిసలై ఉండవచ్చు. You may be bondage to any wrong habits. கெட்ட பழக்கங்களுக்கு ஒருவேளை நீங்கள் அடிமைப்பட்டிருக்கலாம். చెడు అలవాట్లకు బానిసై ఉండవచ్చు. But tonight there is deliverance for you. ஆனால் இன்று இரவு உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. ఈ రాత్రి మీకు విడుదల ఉన్నది. Jesus is moving in our midst with the gospel of deliverance to deliver you. உங்களை விடுதலையாக்கும்படியாகவே விடுதலையின் சுவிசேஷத்தோடு இயேசு கிறிஸ்து நம்முடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். మిమ్ములను విడుదల చేయుటకై విడుదల సువార్తతో యేసు మన మధ్య సంచరించున్నాడు. You need not go back as you have come. நீங்கள் வந்த வண்ணமாக திரும்பி போக வேண்டிய அவசியம் இல்லை. మీరు వచ్చిన విధముగా తిరిగి వెళ్ళని అవసరం లేదు. There is deliverance in the presence of God. தேவனுடைய சந்நிதியிலே விடுதலை உண்டு. దేవుని సన్నిధానములో విడుదల ఉన్నది. There is deliverance in the presence of God. தேவ சமூகத்தில் விடுதலை இருக்கிறது. దేవుని సాన్నిధ్యములో విడుదల ఉన్నది. There is deliverance for you in the presence of God. உங்களுக்கு தேவனுடைய சமூகத்தில் தானே விடுதலை உண்டு. మీకే దేవుని సన్నిధానములో విడుదల ఉన్నది. Today there is deliverance for you in the presence of God. இன்றைக்கே உங்களுக்கு தேவனுடைய சந்நிதியிலே விடுதலை இருக்கிறது. ఈ రోజే దేవుని సన్నిధానములో మీకు విడుదల ఉన్నది. Jesus is moving in our midst with his power in order to deliver us. நம்மை விடுதலையாக்கும்படியாக சகல அதிகாரத்தோடும் இயேசு நம்முடைய மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். మనలను విడుదల చేయుటకై సర్వశక్తితో యేసు మన మధ్య సంచరించున్నాడు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. We saw that there are two aspects to the gospel. இந்த சுவிசேஷத்திற்கு இரண்டு பகுதிகள் உண்டு என்று நாம் படித்து பார்த்தோம். సువార్తకు రెండు భాగములు ఉన్నవి అని చెప్పి And ఉన్నాను. the first aspect was the gospel of deliverance. அதனுடைய முதலாவது பகுதி தான் விடுதலையின் சுவிசேஷம். మొదటి అంశమే విడుదల సువార్త. And the second aspect is called the gospel of perfection. அந்த சுவிசேஷத்தினுடைய இரண்டாவது பகுதி மகிமையின் சுவிசேஷம் என்று அழைக்கப்படுகிறது. రెండవ భాగము మహిమా సువార్త. That's why Jesus, after doing all these miracles in Matthew chapter 5 verse 48, he says, "Be ye perfect, even as your heavenly Father is perfect." ஆகவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அநேக அற்புத அடையாளங்களை செய்து ஜனங்களை எல்லாம் விடுதலாக்கின பின்பு கடைசியாக சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற உங்களுடைய பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருங்கள் என்று மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் சொல்கிறார். అనేక అద్భుతములను ప్రభువు చేసిన తరువాత మత్తయి సువార్త 5వ అధ్యాయము 48వ వాక్యములో మీ పరలోకపు తండ్రి పరిపూర్ణుడు గనుక మీరును పరిపూర్ణులుగా ఉండెదరు అని చెప్పి ఉన్నాడు. Last night also we heard about the verse in Colossians chapter 1 verse 28 that it is the purpose of the New Testament ministry is to bring every man to the perfection of Christ. கடந்த இரவிலும் கூட புதிய ஏற்பாட்டு ஊழியத்தினுடைய நோக்கம் எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேறினவனாக நிறுத்த வேண்டும் என்பதுதான் என்பதை கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து நாம் கேட்டோம். కొలొస్సీ 1:28 మూలముగా క్రొత్త నిబంధన సంఘం యొక్క సేవ యొక్క ఉద్దేశం ఏమనగా
ప్రతి మనుషుని క్రీస్తు యేసునందు సంపూర్ణంగా చేసి నిలువబెట్టుటయే. Praise be to God. దేవునికి స్తోత్రం. దేవునికి స్తోత్రములు. So what is the purpose of this gospel of perfection? இந்த பூரணத்தின் சுவிசேஷத்தினுடைய நோக்கம் என்ன? ఈ సంపూర్ణత సువార్త యొక్క ఉద్దేశం ఏమి? Those people who have been delivered from their bondages, தங்களுடைய அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டதான ஜனங்கள், బానిసత్వములో నుండి విడుదల పొందిన జనులు, they must enjoy all the blessings of God. தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டும். దేవుని యొక్క ఆశీర్వాదములన్నిటినీ అనుభవించవలెను. And they must grow and come to the very glory that Jesus has revealed through his life. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவியத்தின் மூலமாக வெளிப்படுத்தினதான அதே மகிமை அடைந்து கொள்ளும்படியாக அவர்கள் வளர்ந்து முன்னேற வேண்டும். యేసు తన జీవితం మూలముగా బయలుపరిచిన ఆ మహిమను పొందులాగన ఎదుగుచూ ఉండవలెను. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. And once again I would like to remind you, now we are touching on the topic of the spiritual kingdom. மறுபடியுமாக நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறது என்னவென்றால், நாம் இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தின் அந்த பகுதியை தான் நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். తిరిగి నేను జ్ఞాపకం చేస్తున్నాను, ఆత్మీయ రాజ్యం యొక్క అంశములనే మేము మీతో చెప్పుచున్నాము. We saw the Old Testament people of God were given the literal kingdom. பழைய ஏற்பாடு தேவனுடைய ஜனங்களுக்கு எழுத்தின்படியான ராஜ்யம் கொடுக்கப்பட்டது என்று நாம் கவனித்தோம். పాత నిబంధనలో జనులకు అక్షరార్థమైన రాజ్యము ఇవ్వబడెను. But they have lost that kingdom. ஆனால் அவர்கள் அந்த ராஜ்யத்தை இழந்து போனார்கள். వారైతే దానిని పోగొట్టుకొనిరి. But God has promised to give them back the kingdom in the future. ஆனால் வருங்காலத்தில் மறுபடியும் அந்த ராஜ்யத்தை அவர்களுக்கு திரும்ப கொடுப்பதாக தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். రాబోవు కాలములో తిరిగి ఆ రాజ్యమును వారికి ఇచ్చేదనని దేవుడు వాగ్దానం చేసి ఉన్నాడు. But before they receive that literal kingdom, அவர்கள் எழுத்தின்படியான ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக అక్షరార్థ రాజ్యమును వారు పొందుటకు ముందుగా God is giving a spiritual kingdom into our hands. தேவன் ஆவிக்குரிய ராஜ்யத்தை நம்முடைய கரங்களில் தருகிறார். దేవుడు ఆత్మీయ రాజ్యమును మన చేతికి అప్పగించున్నాడు. This spiritual kingdom is not an eternal kingdom. இந்த ஆவிக்குரிய ராஜ்யம் என்று சொல்வது நித்திய ராஜ்யம் இல்லை. ఈ ఆత్మీయ రాజ్యం అనేది నిత్య రాజ్యము కాదు. This spiritual kingdom has got a time frame. ஒரு கால அளவு. இந்த ஆவிக்குரிய ராஜ்யம் என்று சொல்வது ஒரு குறிப்பிட்ட கால வரைக்குட்பட்டது. ఈ ఆత్మీయ రాజ్యం అనేది కాల పరిమితికి లోనై ఉన్నది. The spiritual kingdom can also be called as a church period or the grace period. இந்த ஆவிக்குரிய ராஜ்யமானது சபையின் காலம், கிருபையின் காலம் என்றும் கூட சொல்லப்படலாம். ఈ ఆత్మీయ రాజ్యమును గురించి ఇది సంఘం యొక్క కాలమనియో కృపాకాలమనియో చెప్పగలము. But very soon this spiritual kingdom is going to come to an end. ஆனால் வெகு சீக்கிரத்தில் இந்த ஆவிக்குரிய ராஜ்யமானது முடிவடைய போகிறது. అతి త్వరలో ఈ ఆత్మీయ రాజ్యం అనేది అంతమొగను. Jesus spoke about various signs that will take place before this spiritual kingdom comes to an end. இந்த ஆவிக்குரிய ராஜ்யம் முடிவுக்கு வருவதற்கு முன்பாக நடக்கக்கூடிய பலவிதமான அடையாளங்களை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார். ఆత్మీయ రాజ్యం అనేది అంతమొందుటకు ముందుగా కొన్ని అద్భుత సూచనలు జరుగునని ప్రభు సెలవిచ్చి ఉన్నాడు. And almost all or most of those signs have been accomplished, have been fulfilled. அப்படி சொல்லப்பட்டதான அடையாளங்கள் ஏறக்குறைய எல்லாம் முடிவடைந்து விட்டன. ప్రభు చెప్పినట్టు సూచనలు అనేకము అవి నెరవేర్చబడి ఉన్నవి. So any time this spiritual kingdom will come to an end. ஆகவே எந்த வேளையிலும் இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தின் முடிவு வந்துவிடும். ఏ సమయమందైనను ఈ ఆత్మీయ రాజ్యం అనేది ముగింపుకు రావచ్చును. So what is the ultimate purpose of the spiritual kingdom? ஆகவே இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தினுடைய முழு நோக்கம் என்ன? ఈ ఆత్మీయ రాజ్యం యొక్క ఉద్దేశం ఏమిటి? It is to deliver a group of people, ஒரு கூட்டம் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும். ఒక గుంపు జనులను విడుదల చేసి and fill them with all the blessings of God. தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களினாலும் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். దేవుని యొక్క ఆశీర్వాదములతో నింపి and help them to grow to the fullness of Jesus. இயேசு கிறிஸ்துவினுடைய நிறைவிற்கு ஏற்ற வளர்ச்சி அடையும்படியாக அவர்கள் உதவி செய்ய வேண்டும். యేసు యొక్క సంపూర్ణతలో వారిని ఎదిగించి and make them ready to receive an eternal kingdom. நித்திய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். నిత్య రాజ్యమును స్వీకరించుటకు గాను వారిని సిద్ధపరచవలెను. And this period is called grace period. இந்த காலமானது கிருபையின் காலம் என்று அழைக்கப்படுகிறது. ఈ కాలమే
కృపాకాలము అని పిలువబడుచున్నది. And what is the speciality we find in this grace period? இந்த கிருபையின் காலத்திலே நாம் காண்கிறதான விசேஷம் என்ன? ఈ కృపాకాలములో మనము చూడగలిగిన విశేషత ఏమిటి? Any person can come into this kingdom. எந்த நபரும் இந்த ராஜ்யத்திற்குள்ளே வரலாம். ఏ వ్యక్తి అయినను ఈ రాజ్యములోనికి రావచ్చును. Any person could receive the blessings of God. எந்த நபரும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ఏ వ్యక్తి అయినను దేవుని దీవెనలను పొందగలడు. Any person could attain the fullness of God. எந்த ஒரு நபரும் வந்து தேவனுடைய நிறைவை பெற்றுக்கொள்ளலாம். ఏ వ్యక్తి అయినను దేవుని సంపూర్ణతను పొందగలడు. It does not depend on your goodness or on your ability. உங்களுடைய நன்மையோ அல்லது உங்களுடைய திறமையை குறித்து அது சார்ந்திருக்கவில்லை. ఇది మీ యొక్క మంచితనము సామర్థ్యతల మీద ఆధారపడినది కాదు. It all depends on the grace of God. இவையெல்லாம் தேவனுடைய கிருபையை மாத்திரம் சார்ந்திருக்கிறது. అంతయు దేవుని కృపనే ఆధారపడి ఉండును. Even this evening the grace of God is here to meet you. இன்றைய இரவிலும் கூட இந்த மாலையிலும் உங்களை சந்திக்கும்படியாக இந்த தேவனுடைய கிருபை இங்கே இருக்கிறது. మిమ్ములను సంధించుటకై ఈ సాయంకాలమందు దేవుని కృప మన మధ్య ఉన్నది. And through the grace of God you can enjoy all the blessings of God. தேவனுடைய கிருபையினால் தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கலாம். దేవుని కృప వలన ఆయన యొక్క ఆశీర్వాదములన్నిటినీ మీరు అనుభవించగలరు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். When we come back to this kingdom, இந்த ராஜ்யத்திற்கு நாம் மறுபடியும் திரும்பி வரும் பொழுது ఈ రాజ్యమునకు మనం వచ్చినప్పుడు we read about King Ahasuerus. அகாஸ்வேரு ராஜாவை குறித்து நாம் படிக்கிறோம். అహష్వరోసు రాజును గురించి చదువుతున్నాము. We can compare him to the Lord Jesus Christ. இந்த ராஜாவை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் ஒப்பிடலாம். ఈ రాజును మన ప్రభు అయిన యేసు క్రీస్తుకు పోల్చి చెప్పవచ్చును. We read how God has made him as king and ruler. தேவன் எவ்விதமாக அவரை ராஜாவாகவும் ஆளுகை செய்யக்கூடியவராகவும் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று நாம் படிக்கிறோம். దేవుడు ఆయనను ఏ విధముగా రాజుగాను పరిపాలకుడుగాను చేసెనో గ్రహించగలము. Praise be to God. దేవునికి స్తోత్రం. And what did this King Ahasuerus do? இந்த அகாஸ்வேரு ராஜா என்ன செய்தான்? ఈ అహష్వరోసు రాజు ఏం చేసి ఉన్నాడు? When we come back to the book of Esther, எஸ்தரின் புத்தகத்திற்கு நாம் திரும்பி வரும் பொழுது ఎస్తేరు గ్రంథమును చూడగా in the first chapter, முதலாம் அதிகாரம் మొదటి అధ్యాయము, just now we read that he made a feast unto all his princes and his servants. தன்னுடைய எல்லா அதிபதிகளுக்கும் பிரபுக்களுக்கும் அவன் ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினான். ఆయన తన యొక్క ప్రభువులకు సంస్థాన అధిపతులకు విందును సిద్ధపరచెను. It was in the 3rd year of his reign that he made a feast unto all his princes and servants. அவனுடைய ராஜ்யபாரத்தின் 3ஆம் வருஷத்தில் தன்னுடைய எல்லா அதிபதிகளுக்கும் பிரபுக்களுக்கும் அவன் ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினான். ఆయన పరిపాలన యొక్క 3వ సంవత్సరములో అధిపతులకును సేవకులందరికీ విందును సిద్ధపరచెను. So here we read about a 3rd year. இங்கே 3ஆம் வருஷத்தை குறித்து நாம் படிக்கிறோம். 3వ సంవత్సరము అని వ్రాయబడి ఉన్నది. And by that we understand there was a first and a second year also. ஆக இது நிமித்தமாக முதலாம் வருஷம் 2ஆம் வருஷங்களும் கூட இருந்திருக்கும் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். అట్లయితే మొదటి 2వ సంవత్సరములు ఉండునని గ్రహించగలము. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. He made a feast in the 3rd year. தன்னுடைய 3ஆம் வருஷத்திலே அவன் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினான். 3వ సంవత్సరమందు విందును సిద్ధపరచెను. Here the term feast shows spiritual experiences. இந்த விருந்து ஆவிக்குரிய அனுபவங்களை காண்பிக்கிறது. విందు అన్నది ఆత్మీయ అనుభవములను చూపుతున్నది. Every spiritual experience we receive is like a feast. நாம் பெற்றுக்கொள்கிறதான ஒவ்வொரு ஆவிக்குரிய அனுபவமும் ஒரு விருந்தை போன்றது. మనము పొందినట్టి ప్రతి ఆత్మీయ అనుభవము విందును పోల్చి చెప్పబడి ఉన్నది. In every feast there is an eating, there is a drinking. ஒவ்வொரு விருந்திலும் புசிப்பதும் குடிப்பதும் காணப்படுகிறது. విందంటే బాగా తినాలి, త్రాగాలి. So also every spiritual experience is like eating and drinking. இவ்விதமாகவே ஒவ்வொரு ஆவிக்குரிய அனுபவத்திலும் புசிப்பதும் குடிப்பதுமான அனுபவங்கள் உள்ளன. ప్రతి ఆత్మీయ అనుభవములో తినునట్టు అనుభవం, త్రాగునట్టు అనుభవం ఉన్నది. And we just now wanted to compare Ahasuerus with Jesus Christ. நாம் இப்பொழுது இந்த அகாஸ்வேரு ராஜாவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டிருக்கிறோம். అహష్వరోసు రాజును ప్రభు అయిన యేసు క్రీస్తుకు పోల్చి ఉన్నాము. And what does the first year show?
முதலாம் வருஷம் எதை காண்பிக்கிறது? మొదటి సంవత్సరము దేన్ని చూపుతున్నది? The first experience in Christ Jesus. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான முதலாவது அனுபவத்தை காண்பிக்கிறது. ప్రభువైన యేసు క్రీస్తులోని మొదటి సంవత్సరము. And Saint Paul explains, பரிசுத்த பவுல் அதை குறித்து சொல்கிறார். పౌలు వివరించాడు. what is the gospel? சுவிசேஷம் என்றால் என்ன? సువార్త అంటే ఏమిటి? Gospel means Christ suffered, he died, he was buried and rose again. சுவிசேஷம் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், மறுபடியும் உயிரோடு எழும்பினார். సువార్త అంటే ప్రభు అయిన యేసుక్రీస్తు శ్రమపడి మరణించి పాతిపెట్టబడి తిరిగి లేచి ఉన్నాడు. So the first year speaks about the first experience of Jesus. ஆகவே முதலாம் வருஷம் என்று சொல்வது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் அனுபவத்தை காண்பிக்கிறது. మొదటి సంవత్సరం అనేది ప్రభువులో మొదటి అనుభవమును చూపుతున్నది. In the first year or the first experience is the crucifixion of Jesus. முதலாவது வருஷம் அல்லது முதலாவது அனுபவம் என்று சொல்வது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையில் அறையப்படுதல். మొదటి అనుభవం అనగా యేసు ప్రభు యొక్క ఆ సిలువయే. Jesus wants us to come and taste that feast by coming to him. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் நாம் வருவதன் மூலமாக நாம் வந்து இந்த விருந்தில் நாம் ருசி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். ప్రభు అయిన యేసు క్రీస్తు యొద్దకు మనము వచ్చుట మూలముగా ఆ వినుద్ధును అనుభవించవాలని కోరుచున్నాడు. He came and he was crucified and he was hanging on the cross so that you and I may receive the blessings of God. அவர் இந்த உலகத்தில் வந்து சிலுவையில் அறையப்பட்டு சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். எதற்காக என்றால் நீங்களும் நானும் இது நிமித்தமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான். యేసు ప్రభు ఈ లోకమునకు వచ్చి సిలువలో వ్రేలాడబడి ఉన్నాడు. ఎందుకంటే ఆయన మూలముగా ఈ ఆశీర్వాదమును మనం పొందవలనని. Even tonight he is standing in our midst as one who is crucified. இன்றையவும் கூட சிலுவையில் அறையப்பட்டவராக அவர் நம்முடைய மத்தியிலும் நின்று கொண்டிருக்கிறார். ఈ రాత్రి ఆయన సిలువ వేయబడిన వాడుగా మన మధ్యన నిలబడి ఉన్నాడు. Let us fix our eyes upon Jesus who is hanging on the cross tonight. இன்றிரவு கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய கண்களை ஏறெடுப்போமாக. ఈ రాత్రి కల్వారి సిలువలో వ్రేలాడిన యేసు వైపునకు మన కన్నులను త్రిప్పుదము. When we look at him hanging on the cross, he will speak peace to us. நீங்கள் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தால் அவர் உங்களோடு பேசுவார். సిలువలో వ్రేలాడుచున్న యేసును చూచినడలో ఆయన మనతో మాట్లాడగలడు. He will tell your sins are forgiven. அவர் உங்களை பார்த்து உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லுவார். నీ పాపములు క్షమింపబడెను అని చెప్పును. He will tell you your sicknesses are healed. அவர் உங்களை பார்த்து உங்களுடைய வியாதிகள் எல்லாம் சுகமாகின என்று சொல்லுவார். నీ వ్యాధులు స్వస్థపడెను అని చెప్పును. He will look at you and tell, I have delivered you from your bondages. அவர் உங்களை பார்த்து நான் உங்களை எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்கி விட்டேன் என்று சொல்லுவார். నిన్ను చూసి నీ బానిసత్వములో నుండి విడుదల చేసి ఉన్నాను అని చెప్పును. How many of us are able to believe the words of Jesus? இயேசுவின் வார்த்தைகளை நாம் எத்தனை பேர் விசுவாசிக்க கூடும்? యేసు యొక్క మాటలను మీరెంతమంది నమ్ముచున్నారు? How many of us can believe the words of Jesus tonight? இன்றிரவு இயேசுவின் வார்த்தைகளை எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்? యేసు మాటలను ఎంతమంది నమ్ముచున్నారు? Hallelujah. Hallelujah. Yes, his words are true. ஆம், அவருடைய வார்த்தைகள் உண்மையானவைகள். అవును, ఈ ఆయన మాటలు నమ్మకమైనవి. As we heard on the first day, his words are powerful. நாம் முதலாம் நாள் கேட்ட வண்ணமாக அவருடைய வார்த்தைகள் வல்லமை உள்ளவைகள். మొదటి రోజు విన్నామే ఆయన యొక్క వాక్యము శక్తివంతమైనది. He is speaking those same words to you tonight. அவர் அதே வார்த்தைகளை இன்றிரவு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ఈ రాత్రి అదే వాక్కులను మీకు తెలుపుచున్నాడు. If you accept those words, you can have a feast tonight. அந்த வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் இன்றிரவே உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். ఆ వాక్యములను మీరు అంగీకరించితే ఈ రాత్రి మీకు విందు లభించును. You can go on drinking of that blessing tonight. நீங்கள் அந்த ஆசீர்வாதங்களை அப்படியே பருகிக் கொண்டே இருக்கலாம். ఆశీర్వాదములను మీరు త్రాగుచునే ఉందరు. You can go on eating of Jesus. இயேசுவினிடத்திலிருந்து நீங்கள் அதை புசித்துக் கொண்டிருக்கலாம். యేసును భుజించుచునే ఉండగలరు. When you eat from Jesus, you shall never thirst, you shall never be hungry. நீங்கள் இயேசுவினிடத்திலிருந்து புசித்து குடித்தால் பசி அடைய மாட்டீர்கள், தாகமடையவே மாட்டீர்கள். మీరు యేసును భుజించితే ఆకలి కొనరు. He can satisfy all our needs. நம்முடைய எல்லா தேவைகளையும் தந்து அவர் நம்மை திருப்திப்படுத்த முடியும். ఆయన మన అవసరతలన్నిటినీ నెరవేర్చగలడు.
As we heard in the testimony, he can provide all our needs. சாட்சியில் கேட்ட வண்ணமாக நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். సాక్ష్యములో విన్నాము మన అవసరతలన్నిటినీ ఆయన నెరవేర్చగలడు. Hallelujah. Hallelujah. Our God is a faithful God. நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன். మన దేవుడు నమ్మకస్తుడు. He is an unchanging God. அவர் மாற்றமில்லாத தேவன். ఆయన మార్పు లేనివాడు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. But we must also come to the second experience in Jesus. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிற இரண்டாம் அனுபவத்திலும் கூட நாம் வர வேண்டியது அவசியம். యేసులో రెండవ అనుభవమునకు కూడా రావలెను. What is the second experience? இரண்டாவது அனுபவம் என்ன? ఆ రెండవ అనుభవం ఏమిటి? That is the death and burial of Jesus. இயேசு கிறிஸ்துவினுடைய மரணமும் அடக்கமும். యేసు యొక్క మరణము పాతిపెట్టుట. As we heard in the last 2 days, that speaks about taking part in water baptism. கடந்த 2 நாட்களில் நாம் கேட்ட வண்ணமாக இந்த இரண்டாவது அனுபவமானது தண்ணீர் ஞான ஸ்நானத்தில் நாம் பங்கெடுப்பதை காண்பிக்கிறது. గత 2 దినముల్లో మనం వినినట్లుగా ఈ రెండవ అనుభవం నీటి బాప్టిసమును చూపుతున్నది. In Romans chapter 6 verse 4 we read that we are united into the death and burial of Jesus by taking water baptism. ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி நாம் ஞானஸ்நானம் எடுப்பதினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்திற்குள்ளே நாம் அடக்கம் செய்யப்படுகிறோம், அதில் பங்குள்ளவர்களாய் மாறுகிறோம் என்று நாம் படிக்கிறோம். రోమా 6వ అధ్యాయము 4వ వాక్య ప్రకారముగా మనము బాప్టిసం మూలముగా ఆయన యొక్క మరణము పాతిపెట్టుదలలో సాదృశ్యము గలవారముగా మారుచున్నాం. So if we are to go on to perfection or receive all the fullness that's found in Jesus, நாம் பூரணத்திற்கு ஏதுவாக செல்ல வேண்டும் என்றால் அல்லது இயேசு கிறிஸ்துவுக்குள் காணப்படுகிற சகல பூரணத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் యేసు క్రీస్తులోని సర్వ సంపూర్ణతలోనికి ఎదగవాలనంటే we must take part in the death and the burial of Jesus. இயேசுவினுடைய மரணத்திலும் அடக்கத்திலும் நாம் பங்கெடுக்க வேண்டும். యేసు ప్రభు యొక్క మరణము పాతిపెట్టుదలో పాలు పొందవలెను. There is a death to our old nature. நம்முடைய பழைய சுபாவத்திற்கு ஒரு மரணம் உண்டு. మన పాత స్వభావమునకు మరణము. A burial to our old man. நம்முடைய பழைய மனுஷனுக்கு ஒரு அடக்கம். మన పాత మనుషునికి పాతిపెట్టుట. So that we can become a new person. இவ்விதமாக நாம் புதிய நபராக மாற வேண்டும். ఈ విధముగా మనము నూతన వ్యక్తిగా మారుచున్నాము. So that we can walk in the newness of life. இது நிமித்தமாக புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நாம் நடக்கிறோம். నూతన జీవము గలవారమై నడుచుకొనగలము. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. If there is anyone here who has not identified yourself with the death and burial of Jesus, God is speaking to you tonight. இதுவரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தோடும் அடக்கத்தோடும் நீங்கள் சம்பந்தப்படாமல் இருப்பீர்கள் என்றால் இன்றிரவு ஆண்டவர் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ప్రభు అయిన యేసు క్రీస్తు యొక్క మరణము పాతిపెట్టుటలో ఇంకను పాలు పొందని వారు ఎవరైనా ఉంటే ఈ రాత్రి ప్రభువు మీతో మాట్లాడుచున్నాడు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. And the third year experience, மூன்றாவது வருஷத்தினுடைய அனுபவம், 3వ సంవత్సరపు అనుభవం, that speaks about the resurrection of Jesus. அது இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை காண்பிக்கிறது. యేసు క్రీస్తు యొక్క పునరుత్థానము. The word of God says that Jesus was raised by the power of God. தேவனுடைய வல்லமையினால் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. దేవుని శక్తి వలన యేసు క్రీస్తు పునరుత్థానుడాయను. It is the power of the Holy Ghost that raised him, quickened him and raised him from the dead. மரித்தோரிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பித்து எழுப்பியது பரிசுத்த ஆவியின் வல்லமைதான். మృతులలో నుండి యేసు క్రీస్తును లేపినది పరిశుద్ధాత్మ శక్తి. In Romans 8 chapter verse 11 we read that same spirit can dwell in us and quicken our mortal bodies. நாம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நமக்குள் அதே ஆவி வாசமாய் இருந்தால் நம்மையும் கூட சாவுக்கு ஏதுவான நிலைமையிலிருந்து உயிர்ப்பிக்குவார் என்று நாம் படிக்கிறோம். రోమా 8:11లో అదే ఆత్మ మనలో వసించిన ఎడల ఆయన మనలను జీవింపచేయును. When we first come to Calvary through his mercy, God heals us and God delivers us. நாம் முதலாக கல்வாரி அண்டையில் வரும்பொழுது தேவன் அவருடைய இரக்கத்தின் நிமித்தமாக நம்மை சுகமாக்குகிறார், நம்மை மன்னிக்கிறார். కల్వారి యొద్దకు మనం వచ్చినప్పుడు దేవుడు తన యొక్క కనికరం చొప్పున మనలను క్షమించి స్వస్థపరచుచున్నాడు. But God does not want us to remain in that state. ஆனால் அதே நிலைமையிலே நாம் இருந்துவிட தேவன் விரும்பவில்லை. మనం అదే స్థితిలో ఉండుట దేవునికి ఇష్టము కాదు. He wants to fill us with the baptism of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினால் அவர் நம்மை நிறைக்க விரும்புகிறார். పరిశుద్ధాత్మతో
ఆయన మనలను నింప కోరుచున్నాడు. When the baptism of the Holy Spirit comes into us, it is like a heavenly feast. பரிசுத்த ஆவியானது அபிஷேகமானது நம்மேல் வரும்பொழுது அது ஒரு பரலோகத்தின் விருந்தை போன்றது. పరిశుద్ధాత్ముడు మనలోనికి వచ్చినప్పుడు అది పరలోకపు విందు వలె ఉండను. In Song of Solomon chapter 2 verse 4 we read, the bride says that he has brought me to the banqueting house. உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இங்கே மணவாட்டி சொல்கிறார், அவர் என்னை விருந்து சாலைக்குள்ளே கொண்டு வந்தார். పరమగీతములో పెండ్లి కుమార్తె చెప్పుచున్నది, ఆయన నన్ను విందుశాలకు తెచ్చి ఉన్నాడు. So the baptism of the Holy Spirit is like a banqueting hall. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதுதான் விருந்து சாலையின் அனுபவமாகும். పరిశుద్ధాత్మ అభిషేకమే విందుశాల లాంటిది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. So if there is anyone who has not received the baptism of the Holy Spirit, even tonight God wants to fill you. இதுவரையிலும் யாராகிலும் பரிசுத்தாவை பெறாமல் இருப்பீர்கள் என்றால் இன்றிரவே கர்த்தர் அதை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். పరిశుద్ధాత్మను ఇంతవరకు ఎవరునూ పొందలేకుంటే పొందకపోతే ఈ రాత్రే ఆయన మిమ్మల్ని నింపగలడు. God wants to send his power into your life tonight. தேவன் இன்றைக்கு உங்களுடைய ஜீவியத்தில் தம்முடைய வல்லமையை அனுப்ப விரும்புகிறார். దేవుడు తన శక్తిని ఈ రాత్రే మీ జీవితంలోనికి పంపగోర్చున్నాడు. He wants us to be filled with the power of God and live a heavenly life. தேவனுடைய வல்லமையினால் நாம் நிரப்பப்பட்டு உன்னதமான ஒரு ஜீவியம் செய்யும்படியாய் அவர் விரும்புகிறார். దేవుని శక్తితో నింపబడి ఉన్నత జీవితము చేయగోర్చున్నాడు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రం. When we come back to the book of Esther, எஸ்தரின் புத்தகத்தில் நாம் மறுபடியும் திரும்பி வரும்பொழுது ఎస్తేరు గ్రంథమునకు వచ్చినట్లా what is the purpose of this feast? இந்த விருந்தினுடைய நோக்கம் தான் என்ன? ఈ విందు యొక్క ఉద్దేశం ఏమిటి? He wanted to show the riches of his glorious kingdom. தன்னுடைய ராஜ்யத்தின் மகிமையான ஐஸ்வரியத்தை அவன் மற்றவர்களுக்கு காண்பிக்க விரும்பினான். తన రాజ్యం యొక్క మహిమ అతిశయను బయలుపరచగోరుచున్నాడు. So the purpose of God filling us with the baptism of the Holy Spirit is to reveal the riches of his kingdom. தேவன் நமக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தருவதனுடைய நோக்கம் என்னவென்றால் அவருடைய ராஜ்யத்தினுடைய மகிமையின் ஐஸ்வரியத்தை நமக்கு காண்பிக்கும்படியாகத்தான். పరిశుద్ధాత్మను దేవుడు మనకిచ్చే ఉద్దేశం ఏమనగా తన రాజ్యం యొక్క మహిమ ఐశ్వర్యమును బయలుపరచుటకే. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம் దేవునికి உண்டாகட்டும். స్తోత్రములు. But to whom can he show these riches? ஆனால் யாருக்கு இந்த ஐஸ்வரியத்தை அவர் காண்பிப்பார்? ఆయన ఎవరికి ఈ మహిమైశ్వర్యమును To బయలుపరచును? whom the king wanted to show the glorious riches of his kingdom? அவருடைய ராஜ்யத்தின் மகிமையான ஐஸ்வரியத்தை யாருக்கு அவர் காண்பிக்க விரும்புகிறார்? తన రాజ్యం యొక్క మహిమ ఐశ్వర్యమును ఎవరికి బయలుపరచును? In the third verse we read, he made a feast unto all his princes and his servants. நாம் 3ஆம் வசனத்திலே அவருடைய எல்லா ஊழியக்காரர்களுக்கும் பிரபுக்களுக்கும் இந்த விருந்தை அவன் ஆயத்தப்படுத்தினான் என்று படிக்கிறோம். తన అధిపతులకును సేవకులకును విందు చేయించెను అని వ్రాయబడి ఉన్నది. Here there are two groups of people. இங்கே 2 கூட்டம் ஜனங்கள் இருக்கிறார்கள். రెండు గుంపులు అయిన జనులు. One group they are called princes. ஒரு கூட்டத்தார் பிரபுக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ఒక గుంపు వారు అధిపతులు. The term princes show that they are eligible to become kings. பிரபுக்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ராஜாக்கள் ஆகக்கூடியதான அந்த தகுதி உள்ளவர்களாக அல்லது அந்த நிலைமையில் இருக்கிறார்கள். అధిపతులు అంటే రాజుగా రాగలిగినట్టు స్థితికి చెందినవారు. Through the baptism of the Holy Spirit, God has made us as kings and priests. பரிசுத்தாவின் ஞான ஸ்நானத்தினாலே தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றி இருக்கிறார். పరిశుద్ధాత్మ అభిషేకం మూలముగా దేవుడు మనలను రాజులు యాజకులుగా చేయుచున్నాడు. Who are these princes and servants? இந்த பிரபுக்களும் ஊழியக்காரர்களும் யார்? అధిపతులు సేవకులు అనగా ఎవరు? The princes here shows the New Testament people of God. பிரபுக்கள் என்று சொல்வது புதிய ஏற்பாட்டு தேவனுடைய ஜனங்களை காண்பிக்கிறது. అధిపతులు అంటే క్రొత్త నిబంధన సంఘములోని జనులు. And the servants here shows the New Testament ministers of God. இங்கே இருக்கிறதான ஊழியக்காரர்கள் என்று சொல்வது புதிய ஏற்பாட்டில் உள்ள தேவனுடைய ஊழியர்களை காண்பிக்கிறது. సేవకులు అంటే క్రొత్త నిబంధన సంఘములో దైవ సేవ చేయవారు. On the day of Pentecost when the Holy Spirit was poured down, பெந்தேகோஸ்தே நாளில் பரிசுத்தாவியானது பொழிந்தருளப்பட்ட பொழுது పెంతెకోస్తు దినమందు పరిశుద్ధాత్మ కుమ్మరించబడినప్పుడు God formed the church. தேவன் சபையை உண்டாக்கினார். దేవుడు సంఘమును స్థాపించెను. And in that church there were two groups of people. அந்த சபையிலே 2 கூட்ட ஜனங்கள் இருந்தார்கள். సంఘములో
ఇరు గుంపులైన జనులు. One group, they are the consecrated servants of God. ஒரு கூட்டத்தார் பிரதிஷ்டையுள்ளதான தேவனுடைய ஊழியர்கள். ఒక గుంపు వారు ప్రతిష్ఠితులైన సేవకులు. And the other group, they are the people of God. மற்றொரு கூட்டத்தார் தேவனுடைய ஜனங்கள். రెండవ గుంపు దైవ జనులు. As we read in the Deuteronomy 32nd chapter, உபாகமம் 32ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கிறது போல, ద్వితీయోపదేశ కాండము 32వ అధ్యాయములో, when the Holy Spirit came, God also sent the doctrines through the servants of God. பரிசுத்தாவியானது வந்த பொழுது, பொழிந்தருளப்பட்ட பொழுது, அதோடு சேர்ந்து தம்முடைய ஊழியர்களுக்கு தேவன் உபதேசத்தையும் அனுப்பினார். పరిశుద్ధాత్మ కుమ్మరించబడినప్పుడు దేవుడు ఉపదేశములను వర్షింపజేసి ఉన్నాడు. So he wants to reveal his glorious riches to the princes and servants. தன்னுடைய பிரபுக்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் தன்னுடைய ராஜ்யத்தினுடைய மகிமையான ஐஸ்வரியத்தை அவன் காண்பிக்க விரும்பினார். ఆయన తన అధిపతులకు సేవకులకు రాజ్యం యొక్క మహిమను బయలుపరచుకోరెను. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. As time would not permit, I will just go a bit fast. நேரம் குறுகி இருக்கிறபடினால் சற்று வேகமாக நான் செல்கிறேன். సమయం క్లుప్తముగా ఉన్నది కాబట్టి వేగముగా వెళుచున్నాను. Now let us look at this feast. நாம் இப்பொழுது இந்த விருந்தை கவனிப்போமாக. విందును చూస్తుము. What does this feast show? இந்த விருந்து எதை காண்பிக்கிறது? ఈ విందు దేనిని చూపుచున్నది? As we saw in Song of Solomon chapter 2 verse 4, உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் கவனித்த வண்ணமாக, పరమగీతము 2:4లో చదివినట్లు, there we read about wine being found in that feast. அந்த விருந்திலே திராட்சை ரசம் காணப்படுகிறதை நாம் காண்கிறோம். ఆ విందులో ద్రాక్షారసం ఉన్నది. What does that wine signify in that place? அந்த இடத்திலே இந்த திராட்சை ரசம் எதை காண்பிக்கிறது? ఆ స్థలములో ద్రాక్షారసం అనగా ఏమిటి? It speaks about the love of God. அது தேவனுடைய அன்பை காண்பிக்கிறது. అది దేవుని ప్రేమను చూపుచున్నది. This kingdom that has been created through the baptism of the Holy Spirit is a kingdom of love. பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் உருவாக்கப்பட்டதான இந்த ராஜ்யமானது அன்பின் ராஜ்யம். పరిశుద్ధాత్మతో రూపించబడిన రాజ్యము ప్రేమ రాజ్యమది. In Colossians chapter 1 verse 13 we read, God has brought us into the kingdom of his dear son. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் தேவன் நம்மை அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார் என்று நாம் படிக்கிறோம். కొలొస్సీ 1:13లో దేవుడు మనలను తన ప్రియ కుమారుని రాజ్యములోనికి తెచ్చి ఉన్నాడు. Through the baptism of the Holy Spirit, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மூலமாக, పరిశుద్ధాత్మ అభిషేకం మూలముగా, God has filled us with the same love with which he has loved his son Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் காணப்பட்ட அதே அன்பினால் அவர் நம்மையும் நிறைக்கிறார். తన కుమారుడైన యేసు మీద చూపిన అదే ప్రేమను మన ఎడలో చూపుతున్నాడు. In other words, God wants to love us in the same way as he loved his son Jesus Christ. இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக தேவன் அன்பு கூர்ந்தாரோ அதே விதமாக அவர் நம்மிலும் அன்பு கூர விரும்புகிறார். ఇంకొక విధముగా చెప్తే, తన కుమారుడైన యేసును ఏ విధముగా ప్రేమించనో అదే విధముగా మనలను ప్రేమించున్నాడు. That's why the word of God says that love has got no blame, no unholiness at all. ஆனபடியால் தான் அந்த அன்பை குறித்து வேத வசனம் சொல்கிறது, அது பழுதற்றது, அதில் எந்த விதமான பிழை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ఆ ప్రేమలో ఏ కొరత లేదు, ఏ అపవిత్రత లేదు. This is the kingdom of love. இதுதான் அன்பின் குமாரனுடைய அன்பின் ராஜ்யம். ఇదే ప్రేమ రాజ్యము. We can go on drinking of this love as long as we are in this kingdom. இந்த ராஜ்யத்திற்குள் நாம் காணப்படும் வரையிலும் இந்த அன்பை நாம் குடித்து மகிழ்ந்து கொண்டே இருக்கலாம். ఈ రాజ్యములో మనం ఉన్నంత వరకు మనం ఆ ప్రేమను త్రాగుచునే ఉండగలము. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రము. Further, when we read in Proverbs 9th chapter, நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கும் பொழுது, సామెతలు 9వ అధ్యాయములో, there we read about another feast. இங்கே இன்னொரு விருந்தை குறித்து நாம் படிக்கிறோம். ఇంకొక విందును గురించి చదువుచున్నాము. And in this feast so many things are prepared. இந்த விருந்திற்கு அநேக காரியங்கள் ஆயத்தப்படுத்தப்படுகிறது. ఈ విందులో అనేక కార్యములు సిద్ధము చేయబడి ఉన్నవి. In the second verse we read, she had killed her beast, she had mingled the wine, she had also furnished a table. இங்கே கொடுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து போஜன பந்தி ஆயத்தப்படுத்தினதாக நாம் படிக்கிறோம். క్రొవ్విన వాటిని వధించి ద్రాక్షారసమును సిద్ధపరిచి ఆమె విందును సిద్ధపరిచి ఉన్నది. In the fifth verse we read, come eat of my bread and drink of the wine which I have mingled. 5ஆம் வசனத்திலே, நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். వచ్చి నేను సిద్ధపరిచిన ఆహారమును భుజించుడి.
5వ వాక్యంలో. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రము. What does the beast show in this place? இந்த இடத்திலே இந்த விருந்து எதை காண்பிக்கிறது? ఈ స్థలములో విందనగా దేన్ని చూపుచున్నది? That speaks about perfection in faith. அது விசுவாசத்தின் பூரணத்தை காண்பிக்கிறது. విశ్వాసము సంపూర్ణతను చూపుచున్నది. When we come into this kingdom of love, நாம் இந்த அன்பின் ராஜ்யத்திற்குள் வரும்பொழுது, మనం ఈ ప్రేమ రాజ్యములోనికి వచ్చినప్పుడు, when we go on drinking and eating in this kingdom, இந்த ராஜ்யத்தில் நாம் புசித்து குடிக்கும் பொழுது, మనం ఈ రాజ్యములో తిని త్రాగుచున్నప్పుడు, we can grow in faith and become perfect in faith. நாம் விசுவாசத்தில் வளர்ந்து பூரணத்தை அடையலாம். మనము విశ్వాసములో ఎదిగి సంపూర్ణతలోనికి రాగలము. Next we read about wine in that place. அடுத்தபடியாக இந்த இடத்திலே திராட்சை ரசத்தை குறித்து நாம் படிக்கிறோம். తరువాత ఈ స్థలములో ద్రాక్షారసము. What does this wine show in this place? இந்த இடத்திலே திராட்சை ரசம் எதை காண்பிக்கிறது? ఈ స్థలములో ద్రాక్షారసము దేన్ని That చూపుచున్నది? speaks about perfection in love. அது அன்பின் பூரணத்தை காண்பிக்கிறது. ప్రేమ సంపూర్ణతను చూపుచున్నది. When we come into this kingdom of love, God will take us to the perfection of love. இந்த அன்பின் ராஜ்யத்திற்குள்ளே நாம் வரும்பொழுது தேவனின் நம்மை அன்பின் பூரணத்திற்கு ஏதுவாக நடத்துவார். మనం ఈ రాజ్యములోనికి వచ్చినప్పుడు దేవుడు మనలను ప్రేమ పూర్ణతలోనికి నడుపును. And we also read bread is being prepared in that place. இங்கே அந்த இடத்திலே அப்பமும் ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். భోజన పదార్థములు సిద్ధపరచబడి ఉన్నవి. And what does bread show here? இந்த இடத்திலே அப்பம் எதை காண்பிக்கிறது? ఈ స్థలములో రొట్టెనగా దేన్ని చూపుచున్నది? That speaks about perfection in holiness. பரிசுத்தத்தின் பூரணத்தை அது காண்பிக்கிறது. పరిశుద్ధత యొక్క సంపూర్ణత. When we are in the kingdom of love, God will take us to the perfection of holiness. நாம் இந்த அன்பின் ராஜ்யத்திற்குள் காணப்படும் பொழுது தேவன் நம்மை பரிசுத்தத்தின் பூரணத்திற்கு கொண்டு செல்வார். మనము ప్రేమ రాజ్యములో ఉన్నప్పుడు ఆయన మనలను పరిశుద్ధత యొక్క సంపూర్ణతలోనికి నడిపించును. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. When we turn to Matthew chapter 22, மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது, మత్తయి సువార్త 22వ in అధ్యాయములో the 4th verse, there also we read about a dinner or a feast. இங்கே 4ஆம் வசனத்தில் மற்றொரு விருந்தை குறித்து நாம் படிக்கிறோம். 4వ వాక్యములో ఇంకొక విందును గురించి చదువుచున్నాం. There we read, my oxen and my fatlings are killed. இங்கே என்னுடைய எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது என்று நாம் படிக்கிறோம். ఎద్దులు క్రొవ్విన పశువులు వధించబడెను. We read about oxen and fatlings. இங்கே எருதுகள் கொழுத்த ஜந்துக்கள் என்று நாம் படிக்கிறோம். ఎద్దులు క్రొవ్విన పశువులు. What does oxen show here? இங்கே எருதுகள் எதை காண்பிக்கிறது? ఎద్దులు దేన్ని చూపుచున్నవి? Perfection in the will of God. தேவ சித்தத்தின் பூரணத்தை காண்பிக்கிறது. దేవుని చిత్తము యొక్క సంపూర్ణత. When we do God's will, it's a great delight to us. தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சியா இருக்கும். దేవుని చిత్తమును మనం చేసినప్పుడు అది మనకు సంతోషముగా ఉండును. That's why Jesus said, I delight to do thy will, O God. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தேவனே உம்முடைய சித்தம் செய்ய நான் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று சொல்கிறார். దేవా నీ చిత్తమును చేయుటలో నేను సంతోషించుచున్నాను అని చెప్పారు. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. And what does fatlings show here? கொழுத்த ஜந்துக்கள் இங்கே எதை காண்பிக்கிறது? క్రొవ్విన పశువులంటే దేన్ని చూపుచున్నవి? Fatlings, first of all, it shows a fruit bearing experience. இந்த கொழுத்த ஜந்துக்கள் முதலாவதாக கனி கொடுக்கிற அனுபவத்தை காண்பிக்கிறது. క్రొవ్విన పశువులు ఫలించే అనుభవం చూపుతున్నది. Secondly, it speaks about prosperity in our life. இரண்டாவதாக நம்முடைய ஜீவியத்தினுடைய முன்னேற்றத்தை காண்பிக்கிறது. రెండవదిగా అది మన యొక్క అభివృద్ధిని చూపుతున్నది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. In 3 John verse 2, God says that he desires that we should be in health and prosper even as our soul prospers. 3ஆம் யோவான் 2ஆம் வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது நம்முடைய ஆத்மா வாழ்கிறது போல நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து செழித்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். 3వ యోహాను పత్రికలో మన ఆత్మ వర్ధిల్లుచున్నట్లుగా మనం అన్ని విషయములలో వర్ధిల్లవలెను. God wants prosperity in our soul, prosperity in our body also. தேவன் நம்முடைய ஆத்மாவில் முன்னேற்றத்தை செழிப்பை விரும்புகிறார், சரீரத்திலும் ஒரு முன்னேற்றத்தை விரும்புகிறார். దేవుడు మన యొక్క ఆత్మలోను శరీరములోను వర్ధిల్లుటను కోరుచున్నాడు. So here that speaks about healing, divine healing. இங்கே அது சரீர சுகத்தை காண்பிக்கிறது. ఇది శరీర స్వస్థతను చూపుచున్నది. That's why Malachi chapter 4 verse 2 we read how we will prosper and be like fatlings. ஆகவேதான் மல்கியா 4ஆம் அதிகாரத்தில் நாம் எவ்விதமாக புறப்பட்டு போய் கொழுத்த ஜந்துக்களைப் போல கடாக்களைப் போல இருப்போம் என்று நாம் படிக்கிறோம். మలాకి 4వ అధ్యాయములో చదువుచున్నాము మనము వర్ధిల్లి
క్రొవ్విన దూడల వలె మారుదమని. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. Fatlings also shows higher experiences. கொழுத்த ஜந்துக்கள் ఉన్నతமான అనుభవங்களையும் காண்பிக்கிறது. క్రొవ్విన పశువులంటే అది ఉన్నత జీవితమును చూపుతున్నది. That's why the word of God says that we should not be putting the foundation of the basic truth over and over again. ஆனபடினால் தான் வேத வசனத்தை நாம் படிக்கிறோம், மறுபடியுமாக அஸ்திபாரமாய் இருக்கிற உபதேசங்களை திரும்ப போடக்கூடாது. మనం ఎల్లప్పుడూ తిరిగి పునాది లాంటి బోధనలే చేయక we must be established in the basic truths. நாம் அஸ்திபாரத உபதேசங்களில் நாம் ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். మనము పునాది లాంటి ఉపదేశములో స్థిరపరచబడాలి. Then we must go on enjoying the higher experiences and go on to perfection. நாம் அதன் பின்பு நாம் உன்னதமான அனுபவங்களோடு கூட பூர்ணத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். మనమైతే సంపూర్ణతలోనికి కొనసాగవలెను. When we read in Jeremiah 31 verse 14, எரேமியா 31 அதிகாரம் 14 வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, இர்மியா 31:14 there God says, I will satisfy my people with goodness. இங்கே என்னுடைய ஜனங்களை நான் கொழுமையினால் நிறைப்பேன் என்று தேவன் சொல்கிறார். నేను నా జనులను క్రొవ్విన వాటితో, நான் என்னுடைய ஜனங்களை நன்மையினால் திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார். నేను నా జనులను మేలులతో తృప్తిపరచదును. But I will satiate my priests with my fatness. ஆனால் என்னுடைய ஆசாரியர்களையோ அவருடைய ஆத்துமாக்களை கொழுமையினால் நிறைப்பேன். నా యొక్క యాజకుల ఆత్మలను క్రొవ్విన పదార్థములతో తృప్తిపరచదును. What does this show? இது எதை காண்பிக்கிறது? దేన్ని చూపుచున్నది? There are certain blessings we can receive directly from God. சில ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து நாம் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். కొన్ని ఆశీర్వాదములను నేరుగా దేవుని యొద్ద నుండి పొందగలము. But there are some higher experiences which are called fatness we have to receive through the New Testament ministry. ஆனால் சில ஆசீர்வாதங்கள் கொழுமையானவைகள் என்று சொல்லப்படுகிறது. அதை புதிய ஏற்பாட்டு ஊழியத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். క్రొవ్వుతో పోల్చబడిన కొన్ని ఆశీర్వాదములను క్రొత్త నిబంధన సేవ మూలముగానే పొందగలము. So the purpose of God showing the riches of his glorious kingdom is to bring the people to perfection. தேவன் தம்முடைய ராஜ்யத்தினுடைய மகிமையான ஐஸ்வரியத்தை காண்பிப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், தம்முடைய ஜனங்களை அந்த மகிமையான ராஜ்யத்திற்கு கொண்டு வரும்படியாகத்தான். దేవుడు తన మహిమగల రాజ్యమును బయలుపరిచే ఉద్దేశం ఏమిటంటే ఆ రాజ్యములోనికి తేవాలను. அந்த மகிமையான ராஜ்யத்திற்கு ஏதுவாக பூர்ணப்படுத்தும்படியாகத்தான். Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. We see we need the glorious gospel to take us to that perfection. அந்த பூர்ணத்திற்கு போவதற்காக நமக்கு மகிமையான சுவிசேஷம் வேண்டும் என்று நாம் பார்த்தோம். సంపూర్ణతలోనికి తెచ్చుటకు మహిమగల సువార్తను ఇచ్చుచున్నాడు. We need the New Testament ministry to take us to that perfection. அந்த பூர்ணத்திற்கு நம்மை கொண்டு செல்லும்படியாக நமக்கு புதிய ஏற்பாட்டு ஊழியமும் அவசியமாக இருக்கிறது. సంపూర్ణతలోనికి నడుపుటకు క్రొత్త నిబంధన సేవ అవసరమై ఉన్నది. And we need New Testament ministers to take us to that perfection. அந்த பூர்ணத்திற்கு நம்மை கொண்டு செல்லும்படியாக நமக்கு புதிய ஏற்பாட்டு ஊழியர்களும் அவசியமாக இருக்கிறார்கள். పూర్ణతలోనికి వెళ్ళుటకు క్రొత్త నిబంధన సేవకులు అవసరమై ఉన్నారు. And the word of God says we need the power of God to take us to that fullness. தேவனுடைய வசனம் இன்னும் சொல்கிறது என்னவென்றால், அந்த நிறைவை நாம் அடைவதற்கு தேவனுடைய வல்லமை நமக்கு அவசியம். సంపూర్ణతకు వెళ్ళాలంటే దేవుని శక్తి మనకు అవసరమని వాక్యం చెప్తున్నది. Praise be to God. தேவனுக்கு ஸ்தோத்திரம். దేవునికి స్తోత్రములు. How long was this feast continued? இந்த விருந்து எத்தனை நாட்கள் நடந்தது? ఈ విందు ఎన్ని దినములు కొనసాగించబడి ఉన్నది? We read that the feast continued for 180 days. 180 நாட்கள் இந்த விருந்து தொடர்ந்து நடந்ததை நாம் பார்க்கிறோம். 180 దినములు ఆ విందు కొనసాగించబడిన. We compared the 127 figure to Sarah. நாம் 127 என்றதான என்ன இலக்கத்தை சாராளுக்கு ஒப்பிட்டோம். 127 అనే సంఖ్యను సారాకు పోల్చి చెప్పుచున్నాము. And to whom can we compare this figure 180? இந்த 180 என்ற இலக்கத்தை நாம் யாருக்கு ஒப்பிடலாம்? 180 అనే ఈ సంఖ్యను ఎవరికి పోల్చగలము? When we turn to Genesis chapter 35, நாம் ஆதியாகமம் 35 அதிகாரத்தில் நாம் படிக்கும் பொழுது, ఆదికాండం 35వ అధ్యాయములో in verse 28 we read that the lifespan of Isaac was 180 years. ஈசாக்கினுடைய ஆயுசு காலம் 180 வருஷம் என்று 28ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். ఈసాకు యొక్క ఆయుష్ కాలము 180 సంవత్సరములు అని వ్రాయబడి ఉన్నది. Here Isaac speaks about the fullness of Christ. ஈசாக்கு என்று சொல்வது கிறிஸ்துவினுடைய நிறைவை காண்பிக்கிறது. ఈసాకు అనగా క్రీస్తు యొక్క సంపూర్ణత. So how long will this feast continue? ஆகவே எந்த காலம் வரையிலும் இந்த விருந்து தொடர்ந்து நடைபெறும்? ఎన్ని దినములు
ఎంతవరకు విందు కొనసాగించబడును? Till the church attains the fullness of Christ. சபையானது கிறிஸ்துவினுடைய நிறைவை பூரணத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் தொடர்ந்து நடைபெறும். సంఘమనున్నది క్రీస్తు సంపూర్ణతను పొందు వరకు. Till the number of servants of God comes to a completion, this feast will continue. தேவனுடைய ஊழியக்காரனுடைய எண்ணிக்கையானது நிறைவேறும் வரையிலும் இந்த விருந்து தொடர்ந்து நடைபெறும். దేవుని సేవకుల సంఖ్య నెరవేర్చబడు వరకు విందు కొనసాగబడును. Till the number of the people or the church comes to a perfection, this feast will continue. தேவனுடைய ஜனங்கள் காணப்படுகிற தேவனுடைய சபையினுடைய ஒரு பூரணம் நிறைவு அடையும் வரையிலும் இந்த விருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். దేవుని జనుల యొక్క సంఖ్య నెరవేరు వరకు విందు కొనసాగుతూనే ఉండును. Christ has not come so far because there are some servants of God who are yet to surrender their lives to the full time ministry. சில ஊழியர்கள் தங்களை முழு நேர ஊழியத்திற்காக இன்னும் அர்ப்பணிக்காமல் இருக்கிறபடியினால் தான் நம்முடைய கிறிஸ்து இன்னும் வரவில்லை. సేవకులు ఇంకనూ తమ యొక్క పూర్తి కాల సేవ నిమిత్తమై అప్పగించుకొనలేదు కనుకనే యేసు ప్రభువు రాలేదు. But if you reject the call of God, God may choose somebody else. நீங்கள் தேவனுடைய அழைப்பை புறக்கணித்தால் உங்களுடைய இடத்தில் தேவன் வேறு சிலரை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். దేవుని పిలుపును మీరు నిర్లక్ష్యము చేస్తే దేవుడు ఇంకొకరిని ఏర్పరచుకొనును. Even if the whole church in India may reject the call, God will choose somebody from some other country. முழு இந்தியாவில் இருக்கிறதான சபை இந்த அழைப்பை புறக்கணித்து விட்டால் தேவன் வேறு தேசத்திலிருந்து அதற்குரிய ஆட்களை தெரிந்து கொள்ள முடியும். ఇండియాలో ఉన్న సంఘము ఈ పిలుపును నిర్లక్ష్యము చేస్తే వేరొక దేశం వారు దీన్ని అంగీకరించవలెను. Therefore, if the Lord is speaking to you tonight, without any hesitation, surrender your lives to serve God. ஆனபடியினால் தான் இன்றிரவு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த விதமான தயக்கம் இல்லாமல் அவருடைய அழைப்புக்கு நீங்கள் உங்களை சமர்ப்பியுங்கள். ఈ రాత్రి దేవుడు మీతో మాట్లాడుతున్నారు. ఆయన పిలుపుకు చెవియొగ్గి ఆయనకు అప్పగించుకొనుడి. When that number comes to a completion, Jesus will appear in his glory. அந்த எண்ணிக்கை நிறைவேறும் பொழுது இயேசு தம்முடைய மகிமையில் வெளிப்படுவார். సంఖ్య నెరవేరినప్పుడు యేసు మహిమలో ప్రత్యక్షమగును. Shall we all surrender our lives tonight? நாம் எல்லாரும் இன்றிரவு நம்முடைய ஜீவியங்களை சமர்ப்பிப்போமா? ఈ రాత్రి మన జీవితములను సమర్పించుకొందాము. What is your state tonight? What is your state tonight? இன்றிரவு உங்களுடைய நிலைவரம் என்ன? ఈ రాత్రి మీ స్థితి ఏమై ఉన్నది? If you need a deliverance, Jesus is waiting for you. உங்களுக்கு விடுதலை தேவை என்றால் இயேசு உங்களுக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார். మీ యొక్క స్థితి గ్రహించితే యేసు మీ కొరకై వేచి ఉన్నాడు. If you want to be united with his death and burial, he is waiting for you. இயேசுவுடைய மரணத்தோடு அடக்கத்தோடு நீங்கள் சேர்ந்து கொள்ள விரும்பினாலும் அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். యేసు యొక్క మరణ పాతు పెట్టుదల్లో మీరు చేరవాలని కోరుచున్నారా? ఆయన కనిపెట్టుకొని ఉన్నాడు. If you want to receive the power of God, Jesus is waiting for you tonight. தேவனுடைய வல்லமை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? இயேசு உங்களுக்காக காத்திருக்கிறார். దేవుని శక్తిని పొందగోరుచున్నారా? యేసు కనిపెట్టుచూ ఉన్నాడు. If you are hungering and thirsting after the spiritual blessings, Jesus is waiting for you tonight. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களின் மேல் பசியும் தாகமும் உடையவர்களாக இருக்கிறீர்களா? இன்றிரவு உங்களுக்காகவே இயேசு காத்திருக்கிறார். ఆత్మీయ ఆశీర్వాదం నిమిత్తమై ఆకలి దప్పికతో ఉన్నారా? యేసు మీ కొరకై కనిపెట్టుచున్నాడు. Are you waiting for a call from God? Tonight Jesus is speaking to you. தேவனிடத்தில் அழைப்பு பெற வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களா? இன்றிரவு இயேசு உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். దేవుని పిలుపు కొరకై కనిపెట్టుచున్నారా? ఇదిగో యేసు మాట్లాడుచున్నాడు. Very soon this spiritual kingdom is going to come to an end. வெகு சீக்கிரத்தில் இந்த ஆவிக்குரிய ராஜ்யம் முடிவடைய போகிறது. అతి త్వరలో ఆత్మీయ రాజ్యము అంతమగును. He wants to prepare us for that eternal kingdom. அவர் நம்மை அந்த நித்திய ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். నిత్య రాజ్యం నిమిత్తమై సిద్ధపరచుకోరుచున్నాడు. He wants to prepare us as New Jerusalem and Zion. அவர் நம்மை புதிய எருசலேமுக்கும் சீயோனுக்கும் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். ఆయన నూతన యెరూషలేము సీయోనులకు సిద్ధపరచుకోరుచున్నాడు. If you want to surrender your life, you lift up your right hand right now. நீங்கள் இப்பொழுது உங்களை சமர்ப்பிப்பீர்கள் என்றால், சமர்ப்பிக்க விரும்பினால் உங்களுடைய வலது கரத்தை இப்பொழுதே உயர்த்துங்கள். అప్పగించుకొన సిద్ధమా? కుడి చేతులను పైకెత్తండి. Tonight the Lord wants to bless you with a new blessing. இன்றிரவு ஒரு புதிய ஆசீர்வாதத்தோடு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ఈ రాత్రి నూతన ఆశీర్వాదములతో దేవుడు నింపుకోరుచున్నాడు. The Lord is speaking to you tonight. இன்றிரவு கர்த்தர் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ఈ రాత్రి దేవుడు మీతో మాట్లాడుచున్నాడు. Fear not, little flock.
Fear not, little flock. சிறுமந்தையே பயப்பட வேண்டாம். చిన్న మంద భయపడవద్దు. Fear not, little flock. சிறுமந்தையே பயப்பட வேண்டாம். చిన్న మంద భయపడవద్దు. Fear not, little flock. சிறுமந்தையே பயப்படாதே. చిన్న మంద భయపడవద్దు. It is your Father's good pleasure to give you the kingdom. ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கும்படியாய் பிதா சித்தமாயிருக்கிறார். రాజ్యమును మీకు ఇచ్చుట తండ్రి చిత్తమాయెను. It is your Father's good pleasure to give you the kingdom tonight. இன்றிரவு இந்த ராஜ்யத்தை உனக்கு தருவது தேவனுடைய தயவுள்ள சித்தமாயிருக்கிறது. ఈ రాత్రి రాజ్యము ఇచ్చుట తండ్రి చిత్తము. Amen. The Lord is seeing your hand tonight. இப்பொழுது அவர் தேவன் உங்களுடைய கரங்களில் அதை கொடுக்கிறார். మీ చేతులలో ప్రభువు చూస్తున్నాడు. The power of God is coming down upon you tonight. இன்றிரவு தேவனுடைய வல்லமை உங்கள் மேல் வந்து இறங்குகிறது. ఈ రాత్రి దేవుని శక్తి The దిగుచున్నది. power of God is touching you tonight. இன்றிரவு தேவனுடைய வல்லமை உங்களை தொடுகிறது. దేవుని శక్తి ముట్టుచున్నది. The power of God is delivering you tonight. தேவனுடைய வல்லமை இன்றிரவு உங்களை விடுதலையாக்குகிறது. దేవుని శక్తి విడుదల The చేయుచున్నది. power of God is healing you tonight. தேவனுடைய வல்லமை உங்களை சுகமாக்குகிறது. దేవుని శక్తి The స్వస్థపరచున్నది. power of God is filling you tonight. தேவனுடைய வல்லமை உங்களை நிறைத்துக் கொண்டிருக்கிறது. దేవుని శక్తి నింపుచున్నది. May the Lord bless us. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ప్రభు మిమ్మల్ని ఆశీర్వదించునుగా. அழைத்தாரே சுவிசேஷத்தினோ அடைய தேவ சாயலதை. அழைத்தாரே சுவிசேஷத்தினோ அடைய தேவ சாயலதை. பயத்துடனே பரிசுத்தமதை. பயத்துடனே பரிசுத்தமதை. பாரினில் பூரணமாக்கிடுவோ. பாரினில் பூரணமாக்கிடுவோ. மகிமையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவே. தினம் மகிழ்வுடனே துதித்திடுவே. மகிமையே அனுதினமே மகிழ்வுடனே துதித்திடுவே. தினம் மகிழ்வுடனே துதித்திடுவே. ஆவலுடனே காத்திருந்தேன் செவியை புரிவோம் இயேசுவுக்காய். ஆவலுடனே காத்திருந்தேன் செவியை புரிவோம் இயேசுவுக்காய். ஆசையேசு மனவாளன் தருவார். ஆசையேசு மனவாளன் தருவார். சீயோனில் எம்மை சேர்த்திடவே. சீயோனில் எம்மை சேர்த்திடவே. ஆசையேசு மனவாளன் தருவார். ஆசையேசு மனவாளன் தருவார். சீயோனில் எம்மை சேர்த்திடவே. சீயோனில் எம்மை சேர்த்திடவே. ஆசையேசு மனவாளன் தருவார். ஆசையேசு மனவாளன் தருவார். சீயோனில் எம்மை சேர்த்திடவே. சீயோனில் எம்மை சேர்த்திடவே. ஆசையேசு மனவாளன் தருவார். ஆசையேசு மனவாளன் தருவார். சீயோனில் எம்மை சேர்த்திடவே. சீயோனில் எம்மை சேர்த்திடவே. Shirali Yankula Bahati Kakure, Nimana Shundra Bakakure,